Okay. So we will start with the prayers. எல்லாருக்கும் பிரணாமங்கள். எல்லாரும் வெல்கம் டு த செஷன். இன்னைக்கு நம்ம பகவத்கீதா 2.12 நம்ம பார்க்க போறோம். 2.12 கம்ப்ளீட் பண்ணோம். 2.13 இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம் நம்ம. வெல்கம் டு த செஷன். ஸோ வில் ஸ்டார்ட் டு த பிரேயர்ஸ். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லாருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ணா. நம்ம வில் ஸ்டார்ட் த செஷன்ஸ். ஸோ நம்ம யாராச்சும் சம பண்ண முடியுமா? நம்ம போன செஷன்ல என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்ட்டு குவிக்கா எல்லாரும் ஒரு பாயிண்ட் சொல்லலாம். பண்ணோம் இல்லையா பிரபுஜி? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க என்னெல்லாம் நீங்க போன செஷன்ல என்னெல்லாம் நீங்க உணர்ந்தீங்க, என்னெல்லாம் வாட் ஆர் திங்ஸ் வி டிஸ்கஸ்ட் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த இதுல நம்ம வந்து ஸ்லோகம் படிச்சோம். நாத்வே வாகம் ஜானு நாகம் நாத்வம் தேமே ஜனாதிபா நா செய்வ ந பவிஷ்யாம சர்வே வயம் அது பரம். அவர் என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? நானோ நீயோ இந்த மன்னர்களும் இல்லாம இருந்த காலம் எதுவுமே எல்லா எக்காலத்திலும் நம்ம எவரும் இல்லாமல் இருப்பதும் போவதும் இல்லை. அவர் வந்து இதை ஆத்மாவை பத்தி சொல்லுகிறார். எல்லா ஆத்மாக்களும் எல்லா நேரத்திலும் எல்லாரும் இருந்திருப்போங்கிற மாதிரி அவர் பேசுறார். அவருக்கு அப்புறம் எல்லா ஜீவன்களிலும் ஒவ்வொரு ஜீவன்களிலும் தனது விரிவாக்கத்தின் மூலமா அவர் இருக்கார். அதாவது நம்மெல்லாம் ஒரு சின்ன ரொம்ப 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 குட்டியான அதுக்கு பேரு அணுக்கள். அவரை வந்து விபு அணு. நம்ம வந்து சாதாரண சின்ன நம்மளோட தலைமுடியில 100,000 ரூபாய் 10,000த்துக்குள்ள ஒரு 8 கூட இல்லை, அதை விட ரொம்ப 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 நுணுக்கமான ஒரு இதுல இருக்கும் நம்ம அணுக்கள். அவரோட உண்மையான அவரோட ஜீவன்லேருந்தே நம்ம வந்த மாதிரி. நம்ம வந்து ஜீவாத்மா, அவர் வந்து விபு ஆத்மா. அப்புறம் அத என்ன சொல்றாரு அவர்? எல்லா ரசங்களையும் சொல்றாரு. வர நம்ம மாயால் மூடப்பட்டிருக்கும் சொல்றாரு. நம்ம தனித்துவம் கொண்ட ஆத்மா மாயால்
பிரம்மனில் அல்ல கலந்து தனித்தத்துவத்தை இழந்து விடுகிறான் என்றும் மாயாவாத கொள்கை உன்னத அதிகார பகவான் கிருஷ்ணால் இங்கு ஏற்கப்படவில்லை. மாயாவாத கொள்கையை கிருஷ்ணர் ஏற்கல. அவர் அவர் எந்த மாயைக்கும் உட்படாதவர். அவர் எந்த குணங்களுக்கும் நம்மளுக்கு தான் எல்லா வித குணங்களும் இருக்கு, முக்குணங்களும் இருக்கு, தமோ ரசோ இதெல்லாமே இருக்கு. அந்த 3 குணங்களும் நமக்கு தான் இருக்கு, இவங்களுக்கெல்லாம் இல்ல. அவருக்கு ஒண்ணுமே இல்லை. அவருக்கு எல்லாமே நித்தியமானவர், நித்திய தனித்துவம் கொண்ட தனித்துவம் கொண்ட நித்திய ஆத்மா அவர். நம்ம அப்படி இல்லை. நம்ம எல்லா நாளும் வெவ்வேறு செய்யற கர்மாக்களை பொறுத்து வெவ்வேறு ரூபங்கள் 84,000 ப்ரெசிஸா நம்மளை மாத்தி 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 நிலவை எடுத்துட்டு திருப்பி வருவோம். இன்னைக்கு ராமானுஜரோட உறுதினால அவர் ராமானுஜர் சொன்னதையும் சொல்றாரு. அது இந்த ஆன்மீக தத்துவம் எப்படி பகவானின் ராமானுஜரே சொல்றார், பகவானின் பக்தர்களால் அறியப்படுகின்றது என கீதையின் பல இடங்கள் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. பகவான்கிட்ட பொறாம கொள்பவர்கள் இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி பொறாமையெல்லாம் வச்சுட்டு இருந்தானாக்கா உண்மையா அவரை பத்தி புரிஞ்சுக்க முடியாது. அவரோட அன்பை வச்சுட்டு அவரோட அன்புக்கு அவருக்கு அடிமையா இருந்தோம்னா தான் பக்தி செலுத்திட்டு அவருக்கு அடிமையா இருந்தாதான் அவரை புரிஞ்சுக்க முடியும். இது மெயினா இருக்கிறது ஒரு இது. ஓகே, வேற என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் பார்த்தோம்? நம்ம மற்ற ஸ்லோகங்கள்லாம் பார்த்தோம் இல்லை? எல்லாரும் ஒரு பாயிண்ட் சொல்ல முடியுமா? தீபா மாதாஜி, கோகிலா மாதாஜி, ஜானகிராகம் பிரபுஜி, எல்லாரும் ஒரு பாயிண்ட் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா குரு பிரபுஜி, நமஸ்காரம். ஹரே நமஸ்காரம் மாதாஜி. கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனருக்கு கீதை உபதேசம் பண்ணாருன்றதும் பார்த்தோம். அப்புறம் நம்மளுடைய ஆத்மா உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழியக்கூடாது பத்தி பார்த்தோம். அதுவும் பார்த்தோம். வெரி குட் பாயிண்ட். ஓகே, வேற என்னெல்லாம் பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நம்முடைய பிறப்பினுடைய 4 முதல்ல அறிவு அப்படின்னா என்னன்னு நீங்க ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. அடுத்தது நமது பிறப்பு குறைபாடுகள் உள்ளது, 4 குறைபாடுகள் உள்ளது. அவர் நம்முடைய சென்சஸ் ஆர் இம்பர்ஃபெக்ட், we are making mistakes, illusion, cheating, இதெல்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கணும்னா கிருஷ்ணருடைய அருள். கிருஷ்ணன் நமக்கு இருக்கிறதுல கிருஷ்ணர் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி. நாம கிருஷ்ணருடைய நம்முடைய ஆத்மா கிருஷ்ணரிடம் வந்தது. நம்முடைய ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஃப்ரீடம் இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அந்த ஜீவாத்மா பரமாத்மா கிட்ட போய் சேரணும். அதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவினுடைய நம்ம வழிகாட்டுதல் தேவை. ஏன்னா நம்மளால முழுமையா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியாது. நமக்கு அந்த அளவுக்கு நம்முடைய புலன்களால எதையும் உணர முடியாது. அப்போ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு இருந்தாருன்னா அவருடைய வழிகாட்டல் மேல நம்ம லார்ட் கிருஷ்ணாவை சென்றடைய முடியும். குட் பாயிண்ட், வெரி குட். ஹரே கிருஷ்ணன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். ஸோ தட்ஸ் குட். ஸோ ஒரு மாதிரி நம்ம எல்லாம் கவர் பண்ணோம். நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தட் இஸ் அர்ஜுனர். நம்ம செஷன் ஆரம்பிக்கும் போது அர்ஜுனர் இன்டிசிஷன்ல இருந்தாரு இல்லையா? தட் இஸ் எப்படி நான் என்னுடைய குருக்களை, என்னுடைய தட் இஸ் கிராண்ட் ஃபாதர், என்னுடைய ரிலேஷன்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கள நான் எப்படி வதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவருடைய ரொம்ப கவலையோட அவர் இருப்பார். அவர் இன்டிசிஷனோட இருப்பார். போர் புரியணுமா, போர் புரியறதை விட பிச்சை எடுத்துட்டு இருக்கலாமே, அந்த மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் அவர் மனசுல இருக்கும். இது அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அப்புறம் என்ன 2.7ல அப்படியே சரணடைஞ்சிடுறாரு கிருஷ்ணர்கிட்ட. கிருஷ்ணா, நான் இப்போ உன்னுடைய சீடனாக இருக்கிறேன், நீங்க எனக்கு குருவின் ஸ்தானத்திலிருந்து எனக்கு அறிவுரை கூறுங்கள் அப்படின்ட்டு பார்த்தோம். அப்புறம் கிருஷ்ணர் அவர் சொல்றார், இந்த உனக்கு எல்லாம் தெரிந்தவன் தெரிய மாதிரி பேசுறீங்க, ஆனா ஒன்றும் தெரியாதவர் மாதிரி நீ ஒரு காரியங்களையும் சொல்றிய என்ன அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். பிரபுஜி, மாதாஜி எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க நமக்கு இல்லையா? ஸோ அதுல இருந்து இப்போ நம்ம 2.30 ஏன்னா நம்ம இந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது அப்படின்ட்டு பார்த்தோம். ஸோ நம்ம இன்னைக்கு ஆத்மாவை பற்றி இன்னும் நம்ம நிறைய புரிஞ்சுக்க போறோம். எப்படிப்பட்டது ஆத்மா, ஆத்மாவின் தன்மை என்ன, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஸோ சம்மரி பார்க்கும்போது இந்த 2 செகண்ட் சாப்டர்ல எப்படி தட் இஸ் ஃபர்ஸ்ட் போர்ஷன் 2.1ல இருந்து 10 வரைக்கும் அர்ஜுனருக்கு வந்து ஃபர்தர் டவுட்ஸ் அண்ட் சரண்டர் அது நம்ம முடிச்சிட்டோம் நம்ம போன செஷன்ல. 2.11ல இருந்து 30 வரைக்கும் என்ன ஞானம் எப்படின்னா அர்ஜுனருக்கு என்ன சொல்றாரு கிருஷ்ணர், போரிடு, இந்த சோல் நம்ம ஆத்மாவுக்கு வந்து மரணம் கிடையாது அப்படின்ட்டு அந்த புரிதலை உணர்த்துகின்றார். அப்புறம் 31ல இருந்து 38 வரைக்கும் என்ன பார்க்க போறோம்னா கர்ம காண்டம். என்ன அப்படின்னா என்ன, போரிடு, அந்த அதனால் வரக்கூடிய நன்மையோ அதனால் வந்து நன்மை தான் வரும். ஏன்னா நீ வந்து ஒரு போராளியோடைய தன்மை என்ன, குணம் என்ன இருக்க வேண்டும், போரிட வேண்டும். அதனால எந்த விதமான நஷ்டமும் வராது அப்படின்ட்டு அது பார்க்க போறோம் நம்ம 2.31 to 38ல. 39 to 53ல வந்து புத்தி யோகம் பத்தி, நிஷ்காம கர்மா, போரிடு, அந்த பலன் எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் அப்படின்ட்டு நம்ம அதை எப்படி என்னன்றலாம் நம்ம அதை பார்க்க போறோம். அதே மாதிரி 54ல இருந்து 72 வரைக்கும் சித்த பிரக்ஞா அப்படின்னா வந்து போரிடு, ஆனால் எப்படி போரிட வேண்டும், கிருஷ்ண உணர்வுடன் இருக்க வேண்டும், எல்லா டைமிலும் கிருஷ்ண உணர்வுடன் இருக்க வேண்டும். அது வந்து நம்ம பார்க்க போறோம் அந்த ஸ்லோகங்கள் 54ல இருந்து 72 வரைக்கும் பார்க்க போகும்போது. நம்ம இதெல்லாம் தான் நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தோம். நம்ம இதெல்லாம் பார்த்தோம், ரைட். இப்போ 2.11 முடிச்சோம் நம்ம. அப்புறம் வந்து 2.12 என்ன பார்த்தோம் நம்ம, தட் இஸ் நெவர் வாஸ், நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவுமே இல்லை, எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்க போவதும் இல்லை அப்படின்ட்டு பார்த்தோம். அதோட அர்த்தம் என்ன, நாம் யாரு நம்ம பார்த்தோம். நாம் என்பது அறிவுள்ளவருக்கு தான் தெரியும் நாம் யாரு என்றது புரிதல். அது புரிதல்னா என்ன, தட் இஸ் வி ஆர் ஜீவாத்மா, வி ஆர் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட். மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி நம்ம எல்லாம் விபு ஆத்மா, கிருஷ்ணர் வந்து நம்ம எல்லாம் அணு ஆத்மா, கிருஷ்ணர் தான் விபு ஆத்மா. விபு அப்படின்போது ஃபுல், அணு ஒரு போர்ஷன். வி ஆர் ஆல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட் அப்படின்ட்டு. ஸோ நம்ம பார்த்தோம், நம்ம இந்த கிருஷ்ணர் தட் இஸ் நம்மளோட சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, எல்லாம் தெரிந்தவர் அவர் தான், எல்லா காரியத்திற்கும் காரணமும் அவர் தான் அப்படின்ட்டு. ஸோ அதனால அவர்லேருந்து பின்ன பகுதியை தோன்றிய நமக்கு அதே மாதிரி தான் என்ன, நமக்கு வந்து அழிவு கிடையாது, நம்ம வந்து தோற்றமும் இல்லை, அதற்கு அழிவும் இல்லை, எப்பவும் இருந்து கொண்டிருப்போம் அப்படின்ட்டு நம்ம, ஏன்னா நம்ம அவர்ல இருந்து தான் வந்திருப்போம், அவருடைய பின்ன பகுதி. ஸோ அது வந்து நம்ம புரிய வைக்கிறோம். 2.12ல நம்ம புரிய வைக்கிறோம், நமக்கு அது புரியுறது. அதுதான் நம்ம வந்து அதனால என்ன சொல்றாரு, என்ன புரிய வைக்கிறாரு கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்ட சொல்றாரு, நீ வந்து இந்த போரில் வதிக்கும் பொழுது, போரில் வந்து எதிரிகளை வதிக்கும் பொழுது என்ன ஆகிறது, ஆத்மாக்கள் வந்து மடிய போவது கிடையாது. என்ன வந்து அந்த உடல் மட்டும்தான் வந்து மடியும். எப்படியும் இந்த உடல் தோன்றும் பொழுது பிறந்தால் அதுக்கு ஒரு இது முடிவு உண்டு. ஸோ அதனால வந்து நீ ஆத்மாவை வதிக்க போறது கிடையாது. அந்த உணர்தலை வந்து கிருஷ்ணர் புரிய வைக்கிறார். அதுல இருந்து அதே மாதிரி நம்ம என்ன பார்த்தோம், கிருஷ்ணர் இஸ் அ பர்சன், அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு நபர், அவர் இஸ் அ பர்சன், எல்லாம் ஆற்றலும் எல்லாம் ஒரு பர்சன், அவருக்கு உருவம் உண்டு, எல்லா ஆற்றலும் நிறைந்தவர் அவர். நம்ம அந்த 6 வகையான ஒப்புலன்சஸ் பார்த்தோம், எல்லா ஒப்புலன்ஸ் அவருக்கு மட்டும்தான் இருக்கு இல்லையா, எல்லாம் தெரிந்த ஒருத்தர்னா அவரு தான், எல்லாம் பூர்ணமாக நிறைந்துள்ளவர் யாரு, கிருஷ்ணர் தான், இஸ் அ பர்சன். அதே மாதிரி அருவவாதிகள் சொல்ற மாதிரி அவருக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம பார்த்தோம், இந்த 3 வகையான நிலைகள் பார்த்தோம் நம்ம. தட் இஸ் வந்து பிரம்மன், பரமாத்மா அண்ட் பகவான் நிலை. ஸோ பிரம்மன் நிலையில வந்து தான் மாயாவதிகள் வந்து சென்றடைவார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள், தட் இஸ் கிருஷ்ணருடன் சென்று, கடவுளுடன் சென்று நாங்கள் அப்படியே ஒன்றாக கலந்து விடுகிற நிலை அப்படின்றாங்க.
ஆனா நமக்கு தெரியும் ஒவ்வொரு ஜீவாத்மாவும் வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல், ஒவ்வொரு ஜீவாத்மாக்களுக்கும் வந்து ஒரு நம்ம பார்த்தோம் நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணாரு என்ன, தட் இஸ் அதற்கு லிமிட்டட் ஃப்ரீடம் உண்டு இல்லையா. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜீவாத்மாக்கும் தனித்தன்மை உண்டு. கடவுள் கிருஷ்ணர் தோன்றினால் கூட அந்த ஒரு நிலையை கிருஷ்ணர் அளித்திருக்கிறார் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களுக்கும். ஸோ அந்த ஒரு தனித்தன்மையை வந்து அவர்கள் உணர்ந்து கிருஷ்ணருடன் உணர்வு கொள்றதுக்கு எப்ப முடியும், முழுமையான உணர்வு எப்ப முடியும், தட் இஸ் கம்ப்ளீட்டா கிருஷ்ணரை சென்றடையும் போது. கிருஷ்ணரை சென்றடையும் போது நம்ம 5 ரசம் பார்த்தோம் நம்மள, சாந்த ரசம், அப்புறம் தாசிய ரசம், சாக்கிய ரசம், மாதுரிய ரசம், அண்ட் ஃபைனல் ரசம் என்ன, வாத்சல்ய ரசம், அப்புறம் மாதிரி ரசம் இல்லையா. ஸோ இந்த ஹையஸ்ட் தான் மாதிரி ரசம். ஸோ இந்த ஏதாச்சும் ஒரு ரசத்துல வந்து அந்த உணர்வுல கிருஷ்ணரை நம்ம வந்து கிருஷ்ணருக்கு பணிவிடை செய்வோம் நம்ம. ஸோ பணிவிடை செய்யணும்னா அவர் ஒரு உருவருக்கும் நமக்கு எல்லா இண்டிவிஜுவல் ஜீவாத்மாக்களுக்கும் ஒவ்வொரு உருவம் இருக்கு. அது கடவுளை சென்றடையும் போது இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல நம்ம கிருஷ்ணரை சென்றடையும் போது ஒவ்வொருத்தரும் கிருஷ்ணருக்கு பணிவிடை செய்வோம். எப்படி நம்ம அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு செல்ல முடியும்? மனதில் வந்து எந்தவித பௌதிக ஆசையும் இல்லாத நிலையில், அப்பதான் நமக்கு விசா கிடைக்கும் அங்க போறதுக்கு. அதுவும் நம்ம பார்த்தோம். ஸோ எப்போ அது கிடைக்கும், அந்த மாதிரி நிலை வரும் நமக்கு, தட் இஸ் நம்ம இந்த பாடி டெம்பரரி, ஆத்மா தான் பர்மனன்ட். நிரந்தரமான ஆனந்தம் எப்ப நமக்கு கிடைக்கும், சச்சிதானந்தம் எப்ப கிடைக்கும், கிருஷ்ணருடன் இருக்கும்பொழுது தான். ஏன் we are a part and parcel. ஒரு மீன் வந்து தண்ணீரில் தான் அதுக்கு வாழ முடியும், தண்ணீர்ல தான் அதுக்கு ஆனந்தம் இருக்கும். அதை விட்டு கரையில போட்டேன்னா ஒன்றும் அதுக்கு வந்து உயிரோட இருக்க முடியாது. ஆனால் இந்த மனிதன் என்ன ஜீவாத்மாக்கள் வந்து அனுபவிக்க வேண்டும்னு நினைச்சு நம்ம இங்க இந்த துக்காலயத்தில் வந்து பிறந்திருக்கிறோம். இந்த சின்ன சின்ன நம்ம சுகங்கள்ல வந்து அதுதான் பூர்ணம் நினைத்துக்கிறது அறிவில்லாய்மை. அதுவும் பார்த்தோம் நம்ம. ஸோ அதனாலதான் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு அந்த அறிவினை ஞாபகப்படுத்துறாரு. அதான் சொல்ற கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்ட, அர்ஜுனா நல்ல இந்த குலத்தில் அவர் குலப்பெருமையெல்லாம் சொல்றாரு இல்லையா. இந்த மாதிரி ஒரு நல்ல குலத்தில் பிறந்த உனக்கு எப்படி இந்த அறிவில்லாத ஒரு நிலை வந்து உள்ளது அப்படின்ட்டு அவர் கடிந்து கொள்கிறார் வேற. ஸோ அப்புறம் தான் இதை எடுத்து சொல்றாரு அவர். நெவர் வாஸ் அ டைம், நானோ நீயோ மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை அப்படின்ட்டு எடுத்து இருக்கிறார் அவரு. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அடுத்தது நம்ம 2.13 பார்க்க போறோம். ஸோ அது என்ன, அது தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்தி தீரஸ்தத்ர நாமுஹ்யதி அப்படின்றாங்க. தமிழ் இது ஏதாச்சும் படிங்களா, டிரான்ஸ்லேஷன்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, படிங்க. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ பிரபுஜி. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, தட் இஸ் தேகத்தை உடையவனின் உடல். நம்ம வந்து பிறக்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு குழந்தையா இருக்கும் இல்லையா, கருவில் இருந்து பிறக்கும்போது சின்ன குழந்தையா இருக்கும். அப்புறம் அப்படியே வந்து ஒரு இளமை பருவம் வருது இல்லையா. இளமை பருவத்திலேருந்து அப்படியே நம்ம வந்து we are growing, அப்படியே வந்து அப்புறம் முதுமை வருது. முதுமை வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த உடல் அப்படியே மடிந்து போகிறது. அப்ப என்ன ஆகுது, அப்புறம் நமக்கு நம்ம செய்த இந்த கர்மங்களுக்கும் நம்மளுடைய விருப்ப பிரகாரமும் அடுத்த உடலை நம்ம தேடி செல்கிறோம். அடுத்த உடலில் நம்மளுடைய ஆத்மா சென்றடைகிறது. ஸோ அதை விட்டு நம்ம வந்து பூர்ணமாக நம்ம பக்தி தொண்டில் இருந்து கிருஷ்ணரையே நினைத்து நம்ம வந்து கிருஷ்ணலோகத்துக்கு செல்லக்கூடிய தகுதியை அடைந்தால் கிருஷ்ணலோகத்துக்கு செல்வோம். ஸோ எதர் நம்ம இன்னொரு பௌதிக உடலை எடுப்போம், இல்லை என்றால் கிருஷ்ணலோகத்துக்கு செல்வோம். ஏன் என்ன ஆகுது, இந்த உடல் தான் மடிகிறது தவிர நம்மளுடைய சோல் ஆத்மா வந்து மடிய பெறுறது கிடையாது.
அப்படின்ட்டு இதிலிருந்து மீண்டும் நமக்கு தெரிகிறது. இது யாருக்கு புரியும்? நிதான புத்தியுடையவர்கள். அவர்கள் யாரு? தீரா அப்படின்னு சொல்லுவோம். பர்பட் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுல வந்து தீரா, தீரர் அப்படின்னு சொன்னா நிதான புத்தியுடையவர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கிருஷ்ணரையே மனதில் நினைத்துக் கொண்டிருக்கிறவர், நிலையாய ஒரு மனதிலே உடையவர்கள், கிருஷ்ணரை பற்றி நிலையான உணர்வில் இருப்பவர்கள். அவர்கள் தான் தீரா அப்படின்னு சொல்றோம். மற்றவங்க வந்து தீரர்கள் கிடையாதா? மற்றவங்க மனதில் வந்து சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதனால் என்ன? கவலை வருகிறது. அது மட்டும் இல்லாமல் என்ன? புலனின்பத்தில் மூழ்க பார்க்கிறார்கள். இதனால அந்த மாதிரி நிலையில் இருந்தா அவர்களுக்கு ஒரு காலம் வந்து கிருஷ்ணன் திருவழியில் சென்றடைய முடியாது. கோலோக பிருந்தாவனத்துக்கோ இல்ல வைகுண்ட லோகத்துக்கோ செல்ல முடியாது நம்ம. சோ அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ இதுல இருந்து என்ன என்ன நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம்? ஒருத்தர் வந்து ஒரு உடல் எடுக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா? இந்த மரணத்துக்கு அப்புறம் அந்த உடல் எப்படி இன்னொரு உயிருக்கு அந்த ஆத்மா எப்படி இன்னொரு உடலை தேடுகிறது? இந்த ஒரு கேள்வி நம்ம இன்னைக்கு கேட்கும்போது மாதா பிரபு யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. சோ எப்படி? மெயினா நம்ம செய்யக்கூடிய கர்மங்கள் ஒன்று. ரெண்டாவது நம்மளுடைய மனதுக்குள்ள இருக்கிற ஆசைகள், தேங்கி உள்ள ஆசைகள். சிலவங்க வந்து பாத்தீங்கன்னா அவளுக்கு வந்து 90 வயசு இருக்கும், 100 வயசு இருக்கும், இருந்தாலும் வந்து சொத்து மேல ஆசை இருக்கும். இல்ல வந்து வேற இருக்கிற புலன்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ற ஆசைகள் இருக்கும். ஸோ என்னன்னா அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பரமாத்மா அதுக்கு வந்து அலோவ் பண்றாரு. ஓகே, எனக்கு அந்த ஆசையா, ஓகே, நீ அந்த மாதிரி பிறந்து விடு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும், இந்திரரே வந்து ஒரு பன்றியின் ஒரு உருவில் வர வேண்டிய நிலைமை வந்தது. பன்றி என்ன மாதிரி இருக்கிற அந்த அசிங்கமான ஒரு இதெல்லாம் பண்ணும் தெரியும் நமக்கு இல்லையா? அது சாப்பிடுறது கூட அது ரொம்ப அசிங்கமானது எல்லாம் தான். ஆனால் அங்கே வந்து இந்த பௌதிகத்தில் பற்று கொண்டு அதற்கு அந்த பன்றிக்கு வந்து மனைவி மக்கள் இதெல்லாம் இருந்தோடனே திருப்பி அந்த காலாவதி முடிஞ்ச உடனே அவரை வந்து திருப்பி இந்த லோகத்துக்கு அழைத்து செல்ல வந்த உடனே இல்ல நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அது ஈனமான நிலை. ஸோ இந்த மாயை உலகத்தில் வந்து நம்ம இந்த மாயையில வந்து பிடிபட்டுருவோம். நம்ம வந்து இந்த அசிங்கமா இருக்கிறது கூட நமக்கு நல்லதா தெரியும். ஸோ ஆனா ஒரு தீரர், ஸ்திரமான மனது உடையவர்களுக்கு அது நன்றாக புரியும். ஸோ நமக்கு எப்படி அந்த ஆனா நம்ம மனதுக்குள்ள இருக்க பரமாத்மா நம்ம கைட் பண்ற, சரியில்லை, அது செய்யறது தப்பு, நமக்கே உணர்ந்துருக்கோம் இல்லையா? ஏதாச்சும் பண்ணும்போது சில டைம்ல தப்பு பண்ணும்போது பண்ணாதப்பா, அது சரி, தப்பு இருக்கு, நீ பண்றது நல்ல வழி கிடையாது, நீ செல்ற வழி நல்லது கிடையாது, நம்ம உணர்த்துகிறது. ஆனா நம்மளுடைய புலன்களுக்கு உட்பட்டு இல்ல நம்மளுடைய இந்த பௌதிக தன்மையினை வந்து நம்ம நிலைநிறுத்துறதுக்கு வேண்டி என்ன பண்றோம்? நம்ம அது கேட்க மாட்டோம். மற்றவங்க மேல பொறாமைப்படுவோம். இல்ல வந்து தான் தான் பெரியவன்னு காமிப்போம். ஒரு பாஸா இருந்தா வந்து சபார்டினேட் இது பண்ணுவோம். ஒரு சபார்டினேட் இருந்தா ஒரு பாஸ் வந்து சீட் பண்ண பார்ப்போம். எல்லாம் நடக்குது. ஸோ அது தவறு. கிருஷ்ண உணர்வு நம்ம எது செஞ்சாலும் கிருஷ்ணருக்கு வேண்டி செய்யறோம். கிருஷ்ணர் தான் கிருஷ்ணர் நம்ம என்ன செஞ்சா அவருக்கு தெரியும். ஏன்னா நம்மளுக்குள்ளேயே பரமாத்மாவா இருக்காரு, அவரு தனியா விடல நம்மள. ஸோ நம்ம எது தப்பு செஞ்சாலும் வந்து ஒருத்தர் எப்போ நம்மளை வாட்ச் பண்றாருன்னு நமக்கு அந்த உணர்வு தேவை. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த மாதிரி தவறுகளிலிருந்து விடுபடுவோம், தவறு செய்ய மாட்டோம். அதுதான் நம்ம ஷரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஷரா என்னன்னா தட் இஸ் பிராக்மெண்டல் போர்ஷன், ஒரு பின்னப்பகுதி அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஸோ இது வந்து ஒரு இந்த பர்பட் வாசிச்சிங்கன்னா தெரியும், பிரபுபாதர் ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தாரு. இந்த சோலுக்கு, ஜீவாத்மாக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கிற வித்தியாசம் அப்படின்னா, தட் இஸ் நம்ம வந்து ராத்திரி இந்த சாயந்தரம் டைம் வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இந்த தண்ணியில் அப்படியே பார்க்கும்போது சூரியனும் தென்படுது நமக்கு, ஒரு சந்திரனும் அப்படியே தென்படுது வச்சுக்கோங்க. பக்கத்துல வந்து இந்த ட்விலைட் டைம்ல வந்து இந்த சின்ன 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 இந்த ஸ்டார்ஸும் தெரியுது. ஸோ அப்படி பார்க்கும்போது சூரியனும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து மேன்மை ஜாஸ்தி இல்லையா? அதுதான் நம்ம பரமாத்மா கிருஷ்ணர். ஆனா அந்த சின்ன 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 இந்த ஸ்டார்ஸ் தெரியுது இல்லையா? ஒன்னும் சிக்னிபிகண்டா இருக்கும், அது சின்ன ஒளி இருக்கும் இல்லையா? சிலது தென்படும், சிலது தென்படாம இருக்கும். அதுதான் நம்மளுடைய ஜீவாத்மாக்கள். எப்படி ஒரு தண்ணி நீரின் அந்த பிரதிபலத்தில் அந்த ரிஃப்ளெக்ஷனில் பார்க்கும்பொழுது
இந்த சூரியனும் சந்திரனும் அதோடைய எவ்வளவு பெருசாக தெரிகிறது, அதனுடைய அந்த சிக்னிஃபிகன்ஸ் எப்படி இருக்கிறதோ, அந்த ஸ்டார்ஸ் தெரியலையா அதோட இன்சிக்னிஃபிகன்ஸ் எப்படி இருக்கிறதோ, அந்த மாதிரி தான் வந்து பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இருக்கிற வித்தியாசம். குவாலிட்டேட்டிவ்லி ஒன்னா இருந்தா கூட நம்ம வந்து சின்னதா இருக்கிறதால ரொம்ப இன்சிக்னிஃபிகன்ட் இருக்கும் அப்படின்னு தெரியும். சில அர்த்தம் என்ன, கிருஷ்ணர் வந்து அந்த சூரியன் சந்திரன் மாதிரி, அந்த அர்ஜுனர் வந்து விண்ணப்பகுதி வந்து சின்ன ஒரு ஸ்டார் மாதிரி. ஓகே, ஸோ அதனால விண்ணப்பகுதியாய் தோன்றும் பொழுது நமக்கு என்ன இருக்குது, கிருஷ்ணருடைய அதே நிலை நமக்கு தெரியாது. ஏன்னா கிருஷ்ணருக்கு முக்காலமும் தெரியும், ஆனா அந்த விண்ணப்பகுதிக்கு வந்து அப்ப என்ன நடக்குது அது கூட வந்து ரொம்ப கிளியரா தெரியாது. ஏன்னா புலன்களில் அந்த நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, இந்த 4 டிஃபெக்ட்ஸ்னால. ஸோ கிருஷ்ணருக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும். நமக்கு வந்து ஜீவாத்மாக்களுக்கு வந்து சின்ன அளவு அணு அளவுக்கு தான் நமக்கு அது தெரியும். நம்ம இனி ஃபர்தரா பார்ப்போம், அதெல்லாம் படிக்கும்போது நம்ம பார்ப்போம். கிருஷ்ணருக்கு மட்டும்தான் 64 வகையான குவாலிட்டிஸ் இருக்கு. கிருஷ்ணோட விரிவாக்கங்களுக்கு கூட வந்து 93% ஆஃப் த குவாலிட்டி தான் அதுக்கு வரும். விரிவாக்கங்களுக்கு இன்கார்னேஷன்ஸ் கூட. சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி அரௌண்ட் 84% தான் இருக்கும். பிரம்மாவுக்கு மற்ற மனித உயிர்வாழிகளுக்கு பார்த்தா மேக்சிமம் 78% தான் கிடைக்கும். ஸோ அப்படி பார்த்தா நோபடி இஸ் ஈக்குவல் டு ஆர் அபவ் கிருஷ்ணா அப்படின்ட்டு நமக்கு புரியுது. இது நம்ம பாகவத்லையும் பார்ப்போம், நம்ம அதே மாதிரி முண்டக்க பரிஷத் இது மாதிரி இதுலயும் எல்லாம் நம்ம அது பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ நம்ம அடுத்த ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த ஷரானாக்கா ஆத்மா நித்தியமானதுங்கிறது அதுதான் ஷரான்னு சொல்றோமா? இது வந்து பிராக்மெண்டல் போர்ஷன். தட் இஸ் நம்ம இந்த அணு வந்து நித்தியமாக இருக்கிற நிலைமையில உள்ளது, ஆனால் அணு வந்து சிறிது அப்படின்ட்டு புரியுது. ஆமா, தான் ஷரா. அந்த ஷரா இருக்கிற அந்த நிலையில என்ன, சின்ன நிலையில இருக்கிறதுனால அது ஒரு டெண்டன்சி டு ஃபால் டவுன், மாயையால் பாதிக்க உண்டு. ஆனால் கிருஷ்ணருக்கு நம்ம கிருஷ்ணர் பின்னப்பகுதியா இருந்தால் கூட கிருஷ்ணரை வந்து மாயை தொடருது. ஏன்னா கிருஷ்ணருடைய பகிரங்க சக்தி தானே மாயை. ஆனா இந்த ஷரா வந்து பார்த்தோம்னா சின்ன ஒரு பொறி. அந்த சின்ன தீப்பொறி வந்து தீயிலிருந்து வெளியே வரும்போது என்ன, அது அப்படியே அணைஞ்சு போடும் இல்லையா. அது தீயோட அந்த பெரிய ஒரு தீப்பிழம்போட சார்ந்து இருக்கும்போது தான் அந்த பொறி கூட வந்து எப்போ உயிர்ப்பித்து இருக்கும். ஆனா அந்த பொறி வந்து தூரமா ஒரு தீப்பொறி வெளியே வந்து என்ன அதை சார்ந்து தீப்பழம்புக்கு சார்ந்து இருக்காம ஓடி அது ஒரு வீக்கா போயிடும், அப்படி ஒண்ணும் இல்லாம போயிடும். ஸோ நம்மளுடைய ஜீவாத்மாவுடைய அந்த ஃபுல் பொட்டன்சி எப்ப நமக்கு கிடைக்கும். வாய்ஸ் வரலையா? ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் வாய்ஸ் வரல? நல்லா வருது. ஹரே கிளியரா இருக்கு. மாதாஜி, மாதாஜி ஒண்ணு அந்த கனெக்ஷன் ஒண்ணு செக் பண்ண முடியுமா மாதாஜி? ஓகே, எல்லாருக்கும் வருதுன்றாங்க. மாதாஜி உங்க கனெக்ஷன் கொஞ்சம் செக் பண்றீங்களா? வெளியே போயிட்டு வந்தா கூட கிடைக்கும். கொஞ்சம் பாருங்களேன், கொஞ்சம் மற்ற இன்னொரு பிளேஸ் கொஞ்சம் மாறி போயிட்டீங்கன்னா சம்டைம்ஸ் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நான் எப்படி ரெக்கார்டிங்கும் நான் வந்து அனுப்புறேன், இந்த லிங்க் நான் அனுப்புறேன், எப்படியும் அதுவும் கேளுங்க நீங்க. ஓகே, 2.14 யாரு ஸ்லோகம் யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. முதல்ல ஸ்லோகம் படிங்க மாதாஜி. மாத்ர ஸ்பர்ஷஸ்து கௌந்தேயா படிங்க, ஸ்லோகம் படிங்க. யார் படிக்கிறீங்க? படிங்க மாதாஜி. மாதாஜி படிங்க. பிரபு அடுத்தது படிங்க. ஓகே மாதாஜி சரி சரி. ஓகே பிரபு நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாத்ரா சபர்சாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதா ஆகமா பாயினோ ஆத்திய அனித்யாஸ்தான் சிதிதி சஸ்வ பாரத. குந்தியர் மகனை இன்பத் துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கொடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரதகுல தோன்றலே இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ குந்தியின் மகனே,
இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கொடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதைப் போல புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரத குலத்தில் தோன்றலே இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். ஸோ அவர் என்ன சொல்றாரு? ஸ்டெடியா இருக்க சொல்றாரு. கிருஷ்ணர் தான் அட்வைஸ் பண்றாரு. எப்படி கோடை காலமும் குளிர்காலமும் மாறி மாறி வருகிறதோ அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலும் இன்பமும் வரும் துன்பமும் வரும். ஸோ அது அந்த மாதிரி நிகழும் என்று ஒருவருக்கு புரிந்து கொண்டால் அந்த வித பாதிப்பும் இல்லாமல் நம்மளுடைய காரியங்களை நேரிட முடியும் அப்படின்ட்டு கிருஷ்ணர் சொல்றாரு நமக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுல நம்ம செய்யக்கூடிய கடமைகளை நம்ம செவ்வென செய்ய வேண்டும். கடமையை பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் இல்லையா? இப்ப நம்ம பாத்தீங்கன்னா 3 வகையான தன்மை இருக்கு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள். எப்படின்னா ஒண்ணு விகர்மா அப்படின்ட்டு. விகர்மா அப்படின்னா வேதங்கள் தகாத செயல்கள் அப்படின்ட்டு சொல்லுறது. அதையெல்லாம் விகர்மா சொல்றோம். வேதங்களில் தகாத செயல்கள் என்று கூறப்படுபவைகள் எல்லாம் விகர்மா அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பார்த்தோம்னா கர்மா. கர்மான்னா நம்ம பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ்னா இப்போ நம்ம ஒரு கிரகஸ்தன் அப்படின்னா அவரோட குடும்பத்தை பார்க்கணும். குடும்பத்தை, மனைவி, மக்கள், அவர் எல்லாருக்கும் இஸ் காட் அ டியூட்டி. அந்த கடமைகளை அவன் செவ்வன செய்யணும். அதை விட்டுட்டு நான் கடவுள் வழிபாட்டில் இருக்கேன்னு சொல்லி அதை விட்டுறது சரி கிடையாது. கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். ஓகே, அது இல்லாம நம்ம வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற வழியில் இருக்கணும். இதே ஒருத்தன் ஒரு புலால் கடை வச்சுட்டு இந்த அனிமல்ஸ் எல்லாம் கில் பண்றான்னு வச்சுக்கோங்க, அது சரியான கர்மம் கிடையாது. ஏன்னா வேதங்கள்ல சொல்லிட்டு நம்ம உயிரை கொல்லக்கூடாது அப்படின்ட்டு. ஆனா இப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா எல்லா மூலைக்கு மூலை நமக்கு இந்த கடைகள் இருக்கு இல்லையா? சிக்கன் ஸ்டால், அந்த ஸ்டால், இந்த ஸ்டால் சொல்லி எல்லாம் பண்றாங்க. அதே மாதிரி நம்மளோட கவர்மெண்டே இந்த லிக்கர் ஷாப்ஸ் வைக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறு. இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்குன்னு சொன்னா அதை இப்போ கவர்மெண்டே அதை ஸ்பான்சர் பண்ணுது. மக்களும் அதையே பின்பற்ற பார்க்கிறாங்க. அது தவறு. அது பிரிஸ்கிரைப் டியூட்டி கிடையாது. வேதங்கள் சொல்லப்படவில்லை. இது எந்த மதமா இருந்தாலும் சரி. தட் இஸ் கிறிஸ்டியானிட்டிலேயே அவர் என்ன சொல்றாரு? ஜீசஸ் கிரைஸ்ட் தோ ஷால் நாட் கில் அப்படின்னு கொடுத்திருக்காரு. நீ ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது அப்படின்ட்டு. ஆனா இவர்கள் எடுத்துட்டாங்க கன்வீனியன்டா, மனிதனை தான் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிருகங்களை கொல்லலாம்னு எல்லாம் காலப்போக்கில் மக்கள் அப்படின்னு நினைத்து கொண்டார்கள். பிரபுபாதருடைய இதெல்லாம் இருக்கு, லெக்சர்ஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா அதுல சொல்லியிருக்காரு. அவர் இந்த கிறிஸ்டியன் மிஷனரிஸ், வல்லுநர்கள், சீனியர்ஸ் டிவோட்டிஸ் கிட்ட எல்லாம் அவர் பேசும்போது அவருக்கு கிளியரா எடுத்துரைத்தாரு. அவங்களும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. சேம் திங் இஸ்லாம் மதத்துல தான் சொல்லியிருக்கு. தட் இஸ் யாரையும் கொல்லக்கூடாது, எல்லார்கிட்டையும் கனிவோடு இருக்கணும்னு தான் சொல்லியிருக்கு. ஆனால் காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா அவர்கள் அதை மாற்றி விட்டு தான் இப்போ வேற ஜிஹாது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய அதை ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க. நடுவில் எந்த மதத்திலையும் உயிரினத்தை கொல்லறதுக்கு இதை என்கரேஜே பண்ணவே கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம ஹிந்து மதத்திலையும் பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் இப்போ சவுத் இந்தியா அப்படின்னு சொன்னாவே நிறைய எல்லாம் முக்கால்வாசி பேர் வெஜிடேரியன் தான் இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்து நான் இந்தியாவில் இருக்கிற டாப் 10 ஸ்டேட் which takes நான் வெஜிடேரியன் பார்த்தா தமிழ்நாடு 6வது 7வது இடத்துல இருக்கு. 5வது 6வது இடத்துல. நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் ஹைதராபாத், ஆந்திர பிரதேஷ் இருக்கு, அப்புறம் தமிழ்நாடு, கேரளா. பார்த்தீங்கன்னா சதர்ன் ஸ்டேட்ஸ் அப்படியே மாறி போடுது. அதனுடைய விளைவும் பார்க்குறோம். மனிதர்களுக்குள்ள ரொம்ப குரூரமா எல்லாம் பண்றது இல்லையா? இந்த மக்களுக்கு இந்த சேஃப்டி கிடையாது, இந்த கொலை அது மாதிரி நிறைய நடக்கிறது எல்லாம் அது தயம் எல்லாம் போகுது. ஸோ
நம்ம என்ன நமக்கு தெரியும், என்ன நமக்கு இதுல இருந்து புரியுது, அப்படி என்ன புரியணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய பணிகளை செவ்வன செய்ய வேண்டும். நம்ம ஆற்றக்கூடிய பணிகள் எப்படி இருக்குன்னா வேதங்களில் சொல்லப்படுற இருக்கிற வேலையா இருக்கும். வேதங்களுக்கு புறம்பானது எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நமக்கு தெரியும், இப்ப எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு நம்ம இந்த சம்மர் டைம்ல எப்படி இருக்கும், ரொம்ப சூடா இருக்கும். இப்பதான் அட்லீஸ்ட் வீட்டுல ஏசி எல்லாம் வருது. ஆனாலும் பாத்தீங்கன்னா ரொம்ப சூடா இருக்கிற டைம்ல அவங்க குக்கிங் பண்ணுவாங்க இல்லையா, அடுப்பு கிச்சன்ல அப்பவும் சூடுதான் இல்லை, அவங்க எல்லாம் தாங்கிட்டு குடும்பத்துக்கு வேண்டி எல்லாம் பண்றாங்க. அவங்க யாரும் அதை பொருட்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இவங்கெல்லாம் இருக்காங்க, யாரு நம்ம சோல்ஜர்ஸ் எல்லாம் இந்த பனியில எல்லாம் எக்ஸ்ட்ரீம் கோல்ட்ல அவங்களோட பணிகளை செய்கிறார்கள். சோ அவர்கள் எப்படி பண்றாங்க, அந்த கடமையை உணர்ந்து. அந்த மாதிரி அவருடைய கடமையை புரிந்து கொள்கிறவர்கள் சூடோ இல்ல குளிரோ ஒன்றும் பார்க்க மாட்டாங்க, கடமையை செய்வார்கள். அதே மாதிரிதான் ஒரு பக்தனானவன் அவர்கள் கடமையை செய்ய வேண்டும். அதனால் வர இன்பமோ துன்பத்தை பற்றியோ கவலைப்படக்கூடாது அப்படின்ட்டு அவர் சொல்றார். ஸோ சத்திரியன் போர் புரியும் போது இந்த மாதிரி என்னுடைய எதிரிகளை நம்ம கொல்ல வேண்டுமே, இல்லை என்னுடைய குருக்களை கொல்ல வேண்டுமே, அவங்களாம் மடிந்து போவார்களே அப்படின்னு அந்த நினைவு வரக்கூடாது. சத்திரியன் போர் செய்யும் போது அது நடக்கும். நமக்கு தெரியும், ஆத்மாவுக்கு இது கிடையாது, சாவு கிடையாது இல்லையா, மடியாது. ஸோ அது நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் குந்தியின் மகனே அவருடைய பாரம்பரியம் இங்க எடுத்து உணர்த்துறாரு அவர் அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போல 2 பிரபுஜி சொல்லுங்க. விகர்மா சொன்னீங்க, அகர்மா சொன்னீங்க, இன்னொன்னு பிரபுஜி. விகர்மா அப்புறம் கர்மா. கர்மா தான் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். அகர்மா நான் வேணும்னே நான் சொல்லாம இருந்தேன். அகர்மா அப்படின்னு சொன்னா தட் இஸ் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற, தட் இஸ் வேதங்களில் கூறப்பட்ட செயல்களை கிருஷ்ணருக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய நிலையில் செய்யக்கூடியதுதான் அகர்மா. அப்படி செய்யும் போது பாவமும் புண்ணியமும் அந்த கணக்கு ஏறாது. கிருஷ்ணருக்காக பண்றோம், நம்ம கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து செய்யக்கூடிய உரித்தான செயல்கள், வேதங்களில் கூறப்பட்டுள்ள செயல்களை கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து செய்யும் போது அவை அகர்மா ஆகிறது. இப்படி கர்மா விகர்மா அகர்மா இப்படி சொல்லிக்கலாமா பிரபுஜி? கரெக்ட், அப்படிதான் சொல்லணும். அகர்மா, கர்மா, விகர்மா, இது 3 நிலை. அகர்மா தான் உயர்ந்தது. ஆமா. ஏன்னா எப்படி இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, சுகம் துக்கம் அதை பத்தி நினைக்காம இருக்கணும். சுகம் துக்கம் இதை நினைக்காம இருக்கும்போது எதை பத்தி நினைப்போம், கிருஷ்ணரை பத்தி நினைப்போம். சோ அப்ப அந்த மாதிரி செய்யக்கூடிய செயல்கள் எப்படிப்பட்ட செயல்னு சொன்ன, வேதங்களில் கூறப்பட்டுள்ள செயல்கள். வேதங்கள் எப்படிப்பட்ட செயல்கள், கிருஷ்ணருக்கு பிரியமான செயல்கள். சோ கிருஷ்ணருக்கு பிரியமான செயல்களை வேதங்கள் கிருஷ்ணருக்கு பிரியமான வேதங்களுக்கு உரைக்கப்பட்டுள்ள செயல்கள் செய்யும் போது அதனால் நமக்கு எந்த பாவமும் புண்ணியமும் நமக்கு சேராது. அது கிருஷ்ணருக்கே அர்ப்பணிக்கணும். நம்ம அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அது அகர்மா ஆகிறது. அப்படி இல்லாம வெறும் கர்மா செய்யும் போது நம்ம என்ன ஆகுது, எனக்கு, என் குடும்பத்துக்கு, என்னுடைய நாட்டுக்கு, என்னுடைய வீட்டுக்கு செய்யும் போது அதுவும் ஒரு புலன்களுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய நிலைதான் வந்துருது இல்லையா. அதனால அதற்கு பாவமும் புண்ணிய கணக்கும் அதில் சேரும். அது நான் ஏன் ஸ்பெசிஃபிக்கா நான் அகர்மா பத்தி சொல்லாம இருந்தேன்னா, நம்ம அதை பத்தி படிக்க போறோம், கொஞ்சம் ஸ்லோகம் படிக்க போறோம் நம்ம. அதனால தான் நான் அது ஸ்பெசிஃபிக்கா சொல்லாம இருந்தேன். நீ கேட்ட கேள்வி நைஸ் கொஸ்டின். ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிக்கிற பிரபுஜி. படிங்க மாதாஜி, படிங்க. 2.15 படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாம் ஹைனா வைத்யாந்தி ஈட் புருஷாம் புருஷார்ஷப சம துக்க சுகம் திரம் சோ மிர்ச்சாத்வய கல்பதே. மனிதரில் சிறந்தோனே அர்ஜுனனே,
இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலைகளிலும் தன்னிலை மாறாது இருப்பவனுமே நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கின்றான். O best among men, Arjuna, the person who is not disturbed by happiness and distresses and is steady in both is certainly eligible for liberation. Hare Krishna Prabhuji. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அதுதான் நம்ம போன ஸ்லோகத்தோடைய அடிஷனல் எக்ஸ்டென்ஷன். என்ன சொல்றாங்க? மனிதரில் சிறந்தவனே, பெஸ்ட் அமங் மென் யாரு? அர்ஜுனா. அர்ஜுனரே, இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலையிலும் தன்னிலை மாறாதிருப்பவனும். அப்ப போன வாட்டி அதான் பார்த்தோம் இல்லையா? சுகம் துக்கம், சீதோஷ்ணம் பத்தி பார்த்தோம் நம்ம. தட் இஸ் சூடு தனி குளிர். அந்த மாதிரி இருக்க மாதிரி சுகமும் துக்கமும் ஒரே நிலையில் பார்ப்பவர். அப்படி பார்க்கும்போது இருக்க யார்? நம்ம தீரா அப்படின்னு சொன்னோம். அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தர் என்ன அவருக்கு என்ன மாதிரி தகுதி கிடைக்குது? தட் இஸ் விடுதலை பெற. விடுதலை என்னன்னா லிபரேஷன். கிருஷ்ணரின் திருவடியில் சென்றடையக்கூடிய தகுதி பெற்றவனாக இருக்கிறான் அப்படின்ட்டு. எப்படி நம்ம எந்த விதமான துக்கமோ சுகத்தை கண்டால் செலிப்ரேஷனோ, துக்கத்தினால அப்படியே மனதுடைஞ்சு இருக்கும், அந்த மாதிரி இருக்காதவன் அவனோட ஸ்திர புத்தி இருக்கிறவன், அவன் தீரன். அப்படின்னா என்ன? எப்படி எந்த மாதிரி நிலை எப்படி வரும்? கிருஷ்ணன் சரணடையும் போதுதான் வரும். ஸோ கிருஷ்ணன் சரணடையும் போது என்ன நமக்கு கிடைக்குது? நம்ம முக்தி அடையாது, கிருஷ்ணன் திருவடிகளுக்கு செல்லக்கூடிய தகுதியை பெறுகிறோம் அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். ஓகே, நம்ம அடுத்தது பார்க்கலாம். 2.16 படிங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு, நான் படிக்கட்டுங்களா? படிங்க மாதாஜி. நாசதோ வித்யதோ பாவோ நாபாவோ வித்யதே சதஹ உபயோர் அபிதிஷ்டோந்தஸ் த்வனயோஸ் தத்வதர்ஷிபிஹி. உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு, அதாவது உடலுக்கு நீடிப்பும் நித்தியமானதற்கு ஆத்மாவிற்கு மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் படிக்கணுங்களா பிரபு? தேவையில்லை, தமிழ் படிச்சா கூட அது போதும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ என்ன சொல்றோம்? உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு உடலுக்கு நீடிப்பும் நித்தியமானதற்கு, நித்தியமானது ஆத்மா, மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். யார் இது உண்மையை கண்டவர்கள்? உண்மையை கண்டவர்கள் அப்படின்னா ஞானிகள், பக்தர்கள். ஞானிகள் பக்தர்களை விட உயர்ந்தவர்கள். அவருக்கு அது புரியுது, ஞானிகளுக்கும் அது புரியும். ஏன்னா ஞானிகள் இதை பற்றி தெரிந்து கொள்ள முற்படுகிறார்கள் இல்லையா? உண்மையை கண்டவர்கள், பூர்ண உண்மையை தெரிந்து கொள்வது யாருன்னா பக்தர்கள். அவர்களுக்கு என்ன புரியுது? நிலையற்றது எது? உடல். நீடிப்பு நித்தியமானது எது? ஆத்மா. இது ரெண்டுக்கும் எந்த விதமான மாற்றம் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்தனர். சும்மா தீர்மானிக்கலவங்க, இந்த ரெண்டுடைய இயற்கை நேச்சரை ஃபுல்லா புரிஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல நமக்கு என்ன தெரியுது? ஸ்பிரிட் சோல் இல்லையா? இட் இஸ் எக்ஸிஸ்டிங் எட்டர்னலி. ஆத்மா நிரந்தரமானது, எப்போ அதுக்கு எந்த வித மாற்றமும் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் நம்ம உடல் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிடமும் மாறி, ஒவ்வொரு நிமிடம் இல்லை, ஒவ்வொரு செகண்டும் மாறுது இல்லையா? நம்ம போன முந்தின ஸ்லோகத்தை பார்த்தோம். 13ல என்ன பார்த்தோம்? முதல்ல பிறக்கிறோம், அப்புறம் வளர்றோம், அப்புறம் ஒரு ஸ்டேஜ் நம்ம ரீச் பண்றோம், அப்புறம் உடம்பு அப்படியே டீகே ஆகுது, அப்புறம் மடிந்து போறோம். அப்ப என்ன அதோட அர்த்தம் என்ன? நம்மளுடைய பாடியில ஒவ்வொரு செகண்டும் செல்ஸ் உருவாகிறது, செல்ஸ் அழிந்து போய் கொண்டிருக்கிறது இல்லையா? அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சயின்ஸ்ல அதான் சொல்றாங்க இல்லையா? இப்போ யாருக்காச்சும் தெரியுமா நம்மளுடைய பாடி, நம்மளோட உருவம் இல்லையா, முழுசா நம்ம பாடி செல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா மாறுறதுக்கு எவ்வளவு டைம் ஆகும் தெரியுமா? கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். தட் இஸ் நம்ம உடல்ல இருக்கிற அத்தனை செல்ஸும் கம்ப்ளீட்டா மாறும். கெஸ் பண்ணுங்க எவ்வளவு நாளுக்கு ஒரு தடவை
அந்த செல்ஸ் அப்படியே மாறும். டெய்லி தானே பிரபு மாறும்? டெய்லி எப்படின்னா ஒரு நாள்ல வந்து 1% மாறும். ஓகே, தட் இஸ் ஒரு 1% எவ்வளவு தெரியுமா? அது 33,000 கோடி செல்லு ஒரு நாளைக்கு வந்து புதுசா உருவாகிறது. 33,000 செல் மடிந்து 33,000 புது செல்ஸ் உருவாகிறது. அப்படியே பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது இது சயின்டிஸ்ட் சொல்றாங்க, இது 80 100 நாட்களுக்குள்ள வந்து நம்மளுடைய கம்ப்ளீட்டா நம்ம மாறிடுறோம். கம்ப்ளீட் ஒரு செல் கூட வந்து பழசு கிடையாது, கம்ப்ளீட்டா புதுசா மாறுது. நம்ம இடத்துல மறு இருந்து வச்சுக்கோங்க, அந்த மறு இருக்கிற செல் அடைய புதுசா வந்து அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளீட் சேஞ்ச் ஹேப்பன்ஸ் வித்தின் 80 to 100 days. ஒரு நாள்ல வந்து 33,000 கோடி செல்ஸ் மாறுது. That is equal to 1% of the total number of cells in the body changes every day. வச்சுக்கோங்க. பாருங்க எந்த காம்ப்ளிகேட்டட் உடல் நம் கடவுள் கொடுத்திருக்காரு. இதை வந்து எந்த சயின்டிஸ்ட்னால உருவாக்க முடியுமா? ஸோ அந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் மெஷினரி தான் நம்மளுடைய பாடி. ஸோ இது அப்படியே என்ன ஆகும், கொஞ்ச நாளுக்கு இந்த முதுமடி இதுக்குள்ளதுக்கு ஒரு டைம் லிமிட் இருக்கு இல்லையா? நம்ம ஒரு டிவி வாங்கணும், ஒரு 6-7 வருஷம் முடிஞ்சோன்னா கம்ப்ளீட்டா மாற்ற வேண்டியிருக்கு, 10 வருஷம் முடிஞ்சா மாற்ற வேண்டியிருக்கு. பிக்சர் டியூப் போகும், அது போகுது கம்ப்ளீட்டா மாறிடும். அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. அந்த டைம் முடிஞ்ச உடனே டக்குன்னு நம்ம மடிஞ்சிடுறோம். உடனே நம்ம செய்த கர்மத்துக்கும் நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு உடல் வருது. அந்த உடல் எப்படி இருக்கும்? எனர்ஜெட்டிக். புது உடல் கிடைக்கும் போது எப்படி ஃபுல்லா எனர்ஜியோட இருக்கும் இல்லையா? ஸோ அது எப்படி அந்த ஆத்மா வந்து இன்னொரு உயிரினத்துக்குள்ள போகும்போது அதுல வந்து பிறக்கும், சின்னதா பிறக்கும். அப்போ அதுக்கு நல்ல எனர்ஜி இருக்கும், அதுவும் அப்படி வளரும், அதுவும் மடியும். அப்படியே அந்த ப்ராசஸ் நடக்கும். எப்போ இது வரைக்கும் அந்த ஆத்மா வந்து கிருஷ்ணரையே நினைத்து கிருஷ்ண உணர்வுடன் நிறையிற வரைக்கும். கிருஷ்ண உணர்வு மட்டும் நிறையும் பொழுது அது வந்து இட் கோஸ் டு த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. இதுல பாத்தீங்கன்னா இந்த படத்துல இந்த பாருங்க, இது எவ்வளவு பெருசா இருக்கு மேல. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு ஆக்சுவலி வந்து ரொம்ப பெருசு, மெட்டீரியல் வேர்ல்டு ரொம்ப சின்னது தான். நம்ம நினைப்போம் மெட்டீரியல் வேர்ல்டு தான் இவ்வளவு பேர் இருக்கோமா ஜாஸ்தி கிடையாது. மெட்டீரியல் வேர்ல்டு வந்து ஏகபாதா அப்படின்னுவாங்க, 1/4 ஆஃப் த டோட்டல் ஸ்பேஸ். முக்கால் இடமும் எதுன்னு பார்த்தா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு தான். அங்கதான் எல்லாரும் இருக்காங்க. தட் இஸ் நிறைய ஆத்மாக்கள் இருக்கிற இடம் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் மட்டும்தான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு பௌதிக உலகத்துல இருக்காங்க. அது ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு வந்து ஏகபாதா, இது திரிபாதம், தட் இஸ் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. ஸோ இதை பத்தி புரியறது யாரு? ரிஷிகள், உன்னத ஆத்மாக்களுக்கு இதை பத்தி புரியும், பக்தர்களுக்கு இதை பத்தி புரியும். ஸோ இதை பத்தி புரிந்தவர்களுக்கு என்ன, நம்ம வந்து ஒரு உயிர் மடிந்து போனாலும் மாய்ந்து போனாலும் வந்து அதை பத்தி கவலைப்பட மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியும் அந்த உயிர் ஆத்மானது இன்னொரு உடலில் சென்றடைகிறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ அது நம்ம ஃபுல்லா நம்ம தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா சம்மரி வந்து கிளியரா சம பண்றதுக்கு பகவத்கீதையில 18.78 கடைசி ஸ்லோகம். அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கு, வேறெவர் தேர் இஸ் த மாஸ்டர் ஆஃப் ஆல் மிஸ்டிக் பவர்ஸ். மாஸ்டர் ஆஃப் ஆல் மிஸ்டிக் பவர்ஸ் யாரு? கிருஷ்ணர் இல்லையா? எத்திர யோகேன கிருஷ்ணா அப்படின்ட்டு. அந்த இடத்துல என்ன, விக்டரி, ஃபார்ச்சூன் அண்ட் அதர் ஒப்புலன்சஸ் ஆர் பிரசன்ட். வெற்றி, ஐஸ்வர்யம் எல்லாம் நிறைந்து இருக்கும் அப்படின்ட்டு. அது எங்க? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. அதே மாதிரி யார் ஒருவர் இந்த பௌதிக உலகத்திலேயே கிருஷ்ணரையே நினைத்து கொண்டு மனதின் நிறைய கிருஷ்ணர் இருக்க வைக்கிறார்களோ அவங்களுக்கும் அதே நிலை தான். ஸோ நம்ம வந்து ஓகே நான் பல ஜென்மங்கள் எடுக்க வேணா தேவையில்லை. நான் ஒவ்வொருத்தருடைய இதை பொறுத்து இருக்கு, கிருஷ்ண உணர்வை பொறுத்து இருக்கு. நம்ம பார்த்தோம் துர்வாசம் இவரு துர்வாசர் அவர் வந்து பார்க்கும்போது எத்தனை நாள்ல அவருக்கு 6 monthsல வந்து அவருக்கு வந்து இந்த முக்தி கிடைச்சது. 6 months தான், when he was a kid. ஸோ அந்த மாதிரி இட்ஸ் பாசிபிள். சிலவங்களுக்கு வந்து சில க்ஷணத்துல வந்து தேவ் காட் த லிபரேஷன் அப்படி இருக்கு. ஸோ நம்ம வந்து
ஒவ்வொருத்தருடைய அந்த டிவோஷனல் சர்வீஸோட இன்டென்சிட்டிக்கு பொறுத்தளவு தான் நம்ம வந்து இந்த லிபரேஷன் நமக்கு கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை விட்டுட்டு நம்ம வந்து ஈஸியாக பௌதிக இன்பத்திலே நம்ம மூழ்கிட்டு இருந்தோம்னா நமக்கு டைம் ஜாஸ்தி எடுக்கும். அது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த இயற்கை, இரண்டின் இயற்கை ஆராய்ந்து இதை தீர்மானித்துள்ளது யாரு? இந்த உன்னதாத்மாக்கள், ரிஷிகள், நம்மளுடைய வேதங்கள், இதெல்லாம் இதுக்கு சொல்லுகிறது. ஓகே, அடுத்து பார்க்கலாம். படிங்க மாதாஜி. யார் படிக்கிறார்? படிக்கட்டுமா மாதாஜி? பிரபுஜி படிங்க மாதாஜி. அவினாஷ்டு டாஸ்தி ஏனா சர்வம் ஐதம் தாத்தம் விநாசம் அவ்யாசஸ்ய நா கஷ்கித் கர்த்தும் அர்ஹதி. இங்கிலீஷ் படிக்கட்டுமா பிரபுஜி? தட் விச் படிக்கட்டுங்களா பிரபுஜி? தமிழ் மட்டும் படிச்சா போதும் மாதாஜி. ஓகே பிரபுஜி. உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றதென்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது ஒரு நல்ல ஸ்லோகம். நல்ல ஸ்லோகம்னா நம்ம வந்து புரிதல், ரொம்ப நல்ல புரிதல் நமக்கு தரக்கூடிய ஸ்லோகம். உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றதென்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? உடல் முழுதும் பரவி இருப்பது என்ன? ஆத்மா. ஆத்மா அண்ட் உணர்வு. உணர்வு இல்லையா? ஆத்மாவினால் ஏற்படக்கூடிய உணர்வு இல்லையா? அந்த ஆத்மா இருக்கிறதுனாலதான் நமக்கு வந்து உணர்வு இருக்கு இல்லையா? ஆத்மா இல்லைன்னா என்ன ஆகும்? என்ன சொல்லுவோம்? அத டெட் பாடி பாடி அப்படின்றோம். இப்போ நினைச்சு பாருங்க. இப்போ வந்து நான் இன்னைக்கு ஒருத்தர் யாருன்னா ஒரு பெரிய டாக்டர் இவர் செரியன், KM செரியன், அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவிலேயே வேர்ல்ட்லேயே ஃபர்ஸ்ட் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண அவர் ரொம்ப எக்ஸலண்ட் பர்சன். அவர் ரொம்ப நல்ல மனுஷன். நிறைய இதெல்லாம் தானம் பண்றவர். அதே மாதிரி ஃப்ரீயா இந்த பாவங்களுக்கெல்லாம் ரொம்ப இதெல்லாம் பண்றவர். அவர் இறந்து போனார். உடனே வந்து அவர் என்ன எழுதியிருப்பாங்க அவங்க, இவர் இறந்து போனார் அப்படின்ட்டு அடுத்தது பாடியை வந்து இந்த டைம்ல இது பண்றாங்க மாதிரிலாம். ஸோ யோசிச்சு பார்க்கணும். தட் இஸ் அந்த ஆத்மா, தட் இஸ் இந்த உணர்வு போன உடனே, தட் இஸ் ஒருத்தர் இறந்து போனார் அப்படின்னு என்ன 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 ஆகுது? தட் இஸ் ஆத்மா உடலை விட்டு போய்விட்டது. ஆத்மா போன உடனே அது என்ன? ஜடம் அப்படின்றாங்க, பாடி அப்படின்றாங்க. எப்பேற்பட்ட பெரிய ஆனாலும் சரி பாடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. யாரும் அதை வந்து மதிக்கிறது கூட கிடையாது. யாரும் அதை தொடர்றதுக்கு கூட வந்து விருப்பப்பட மாட்டாங்க. இதே வந்து அவர் உயிரோடு இருக்கும் போது பார்த்தா எல்லாரும் போய் அவர் கை கொடுக்கணும், அதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? நமக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இந்த பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ், அவரு இறந்ததுக்கு அப்புறம் அவரை வந்து இது அவருடைய காரியம் எல்லாம் பண்ணிட்டு சிதைக்கு தீயில முட்டுட்டு எல்லாம் அவங்க பாட்டு போயிட்டாங்க. சீக்கிரம் வீட்டுக்கு எல்லாரும் அவங்க போயிட்டாங்க. அந்த சிதை வந்து சரியா இது பண்ணாம என்ன, நாய் வந்து அதை கடிச்சு இழுத்து போட்டுட்டான். நினைச்சு பாருங்க, எப்பேற்பட்ட மனிதன் அது. உயிரோடு இருக்கிற டைம்ல இந்தியாவுடைய பிரதமராக இருந்தவர் கடைசியில் அவரு இறந்து போன உடனே அந்த நிலை பாருங்க அந்த உடலுக்கு. அவ்வளவுதான் நம்மளோட அந்த உடலுடைய இது. அவ்வளவுதான் அதுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரெஸ்பெக்ட். அவ்வளவுதான் அந்த உடலுக்கு மதிப்பு. அவ்வளவுதான் அது புரிஞ்சுக்கணும் நமக்கு. சோ அந்த உடலுக்கு மதிப்பு எது கொடுக்கிறது? அந்த உணர்வை எது கொடுக்கிறது? ஆத்மா. அந்த ஆத்மா எங்கிருந்து வருது? கிருஷ்ணரிடம் வருகிறது. அதை யாரும் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. எந்த சயின்டிஸ்டும் கொடுக்க முடியாது. யாராலும் கொடுக்க முடியாது. இது நம்ம புரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த கான்சியஸ்னாலதான் உடல் முழுவதும், அது கான்சியஸ்னஸ் உடல் முழுவதும் பரவி இருக்கும்போது தான் கையை இருக்க முடியும், காலை கசைக்க முடியும். ஏதாச்சும் காலுக்கு ஒரு வலி இருந்தால் கூட நமக்கு டக்குன்னு பிரெயின் புரியுது. நமக்கு கைக்கு ஏதாச்சும் இருந்தா கூட அது புரியுது. சுகம் துக்கம் எல்லாம் நமக்கு உணர்த்தி தருது யாருது? இந்த கான்சியஸ்னஸ். இந்த கான்சியஸ்னஸ் என்னால வருது? ஆத்மானால வருது.
சோ இந்த ஆத்மாவை வந்து யாராலும் கொல்ல முடியாது. அது வேற ஒரு உருவத்தை எடுக்கும். ஆனால் அதுக்கு அதை வந்து அந்த உடல் தான் நான் அப்படின்னு நம்ம நினைத்து அதற்கு வேண்டி சேவை செய்ய நினைத்தோம் வச்சுக்கோங்க, அதை விட அறிவில்லாய்மை எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி யாரும் அது செய்யக்கூட முற்படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு கேள்வி வருது. நம்ம இந்த ஆத்மா ஆத்மா அப்படின்னு சொல்றோம், உணர்வு எல்லாம் சொல்றோம். இந்த ஆத்மாவோட சைஸ் எவ்வளவு? நியூ டிவோட்டிஸ் 18 days முடிச்சவங்க மட்டும் சொல்ல முடியுமா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர்? ஆத்மாவோட சைஸ் என்ன நினைக்கிறீங்க? நீங்க படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் அது கேட்கறேன். 18 days இருக்கும்போது முதல்ல ஆன்சர் பண்ணுங்க, அப்புறம் வந்து மற்ற டிவோட்டிஸ் ஆன்சர் பண்ணலாம். இந்த ஆத்மாவோட சைஸ் என்ன சொல்ல முடியுமா யாருக்காச்சும்? ஒரு ஹேர்னுடைய அந்த பார்ட் வந்து ஒரு 1000 டைம்ஸ் பிரிச்சா எப்படியும் 1000 அதுக்கு மேலே மத்தாச்சி 10,000. 10,000 பிரபுஜி. ஆமா, அந்த ஹேரோட டிப்ப 10,000 டைம் நம்ம ஸ்பிளிட் பண்ணிட்டு அதுதான் வந்து நம்ம சொல்ல முடியும் ஆத்மாவோட சைஸ். அந்த ஆத்மா எங்க இருக்கு? நம்மளுடைய நெஞ்சில அந்த ஆத்மா இருக்கு. சோ அந்த ஆத்மா வந்து அந்த உடலுக்குள் செல்லும் பொழுது தான் என்ன ஆகுது? கம்ப்ளீட்டா அந்த உணர்ச்சி எல்லாம் வருகிறது நமக்கு. அந்த ஆத்மா அங்கிருந்து சென்று விட்டால் ஒன்றும் இருக்காது, ஜடமாயிடுச்சு. சோ அந்த மாதிரி அந்த சின்ன அந்த ஆத்மாவை வந்து அழிக்க முடியுமா? யாராலும் அழிக்க முடியாது. நோபடிக்கு என்னால அந்த ஆத்மாவுடைய ஆற்றல் என்ன? பெரிய ஆற்றல் அது இல்லையா? சோ அது நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். இது யார் சொல்றா? இது நான் வந்து எடுத்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்றது கிடையாது. இது நம்ம வேதங்களும் சொல்லியிருக்கு, ரிஷிகளும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. எடுத்து பார்த்தா முண்டக்கோபநிஷத்துல இருக்கிறது 3.1.9 அப்படின்னு சொல்றாங்க. இந்த மெஷர்மெண்ட் நம்ம சொல்றது இல்லை, இது நம்மளுடைய புராணங்கள் சொல்லுது. ஓகே, சோ நம்ம ஆத்மா வந்து இங்க இருக்குன்னு சொல்லல. அது எப்படி இருக்குன்னா, இட்ஸ் ஃப்ளோட்டிங் இன் த ஏர். நம்ம சொல்றோம் வாயு சொல்றோம் இல்லையா? 5 வகையான வாயு இருக்கு நம்ம உடம்புல. பிராணவாயுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் அபானா, அப்புறம் வியானா, அப்புறம் சமானா, அப்புறம் உதானா அப்படின்னு சொல்லி 5 வகையான வாயு இருக்கு நம்ம பிராணம். நம்ம மறுபடியும் சொல்லுங்க பிரபுஜி. பிராணவாயு, பிராணா, அப்புறம் அபானா, அப்புறம் வந்து வியானா, அப்புறம் சமானா, அப்புறம் உதானா அப்படின்ட்டு. இது 5 இருக்கு. ஸோ இது 5க்கும் வந்து ஒவ்வொரு இது இருக்கு, கேரக்டரிஸ்டிக் இருக்கு. இப்போ பிராணா அப்படின்னு சொல்லும்போது என்ன? நம்மளுடைய பெர்செப்ஷன், புரிதல். இதயத்திலிருந்து தான் அது வெளியில வரும். இதயத்துல வீற்று இருக்கிறது. அதோட பொசிஷன் அங்க இருக்கு. இல்ல, பிராணம்ங்கிறது நம்ம மூச்சு காற்றுல போயிட்டு வரும். மத்தாச்சி அது வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்றோம். நம்ம அது வந்து 5க்கும் தட் இஸ் எல்லா இதுவும் இருக்கு இல்லையா? அந்த வாயுக்களும் 5 வாயுக்களும் வந்து சென்டர் அது. ஸோ அது ஒவ்வொன்றுக்கும், ஆனா இந்த 5 வாயுக்கும் வந்து ஒரு கேரக்டரிஸ்டிக் இருக்கு. பிராணம் வந்து சொன்ன மாதிரி ரெஸ்பிரேட்டரி ஆக்டிவிட்டிஸ், எல்லா விதமான நம்ம அந்த மூச்சு இந்த மாதிரி ரெஸ்பிரேட்டரி ஆக்டிவிட்டி இருக்கு. அதே மாதிரி நம்ம சாப்பாடு எல்லாம் சோலோ பண்றோம் இல்லையா, அந்த ஆக்டிவிட்டி. அப்புறம் வந்து நம்மளுடைய இந்த சுவாசிக்கிறோம் இல்லையா, அந்த வாயுவை வந்து உயிராக்குறது, என்ன ஆக்சிஜனை கன்வெர்ட் பண்றோம்னு சொல்றோம் இல்லையா, பிரெத்தை வந்து உயிராக்குறது, இதெல்லாம் வந்து பிராணவாயுனுடைய வேலை. ஓகே, அதே மாதிரி நம்ம செகண்ட் என்ன நான் சொன்னேன், நானு அப்பானா இல்லையா? அப்பானா அதோடைய இம்பார்ட்டன்ட் என்னன்னா, அதோடைய ஒர்க் என்னன்னா, இட் இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ரெகுலேட்டிங் த அவுட்வர்ட் ஃப்ளோ ஆஃப் பிராணா. பிராண வெளியே வருது, தட் இஸ் உள்ள இருக்கிறோம் வெளியே வருது இல்லையா? வெளியே வரத்துக்கூடிய அந்த இதை கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய உடம்புல இருக்கிற இந்த வேஸ்ட், பிசிக்கல் வேஸ்ட் எல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு, அதை வந்து இந்த கழிவுகளை நியந்திரிக்கிறது, மேனேஜ் பண்றதுக்கு அந்த அப்பானா. அது எங்க இருக்கு அப்படின்னா, இந்த பெல்விக் ஃப்ளோர்ல இருந்து ஆரம்பிக்கும், பெல்விக் அப்டமன்ல இருந்து அது ஆரம்பிக்கிறது, மேலே வருவது. அதுதான் வந்து அப்பானா அப்படின்னு சொல்றோம்.
பெல்விக் ஃபோர்ஸ், தட் இஸ் அங்கிருந்து அப்டமன்ல இருந்து அப்படியே மேல் நோக்கி வரும். அதே மாதிரி நம்ம ரெப்ரோடக்டரி ஃபங்க்ஷன் இதெல்லாம் உற்பத்தி பண்றோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அங்கிருந்து வரும். ஜெனிட்டல்ஸ்க்கு வேண்டி இருக்கிறது அதெல்லாம் அபான வாயுலேருந்து வரும். அப்புறம் மூணாவது பார்த்தோம்னா வியானா. வியானானா அது நம்ம நர்வ்ஸ், அப்புறம் நம்மளுடைய வெயின் இல்லையா, வெயின்ஸ், ஆர்டரிஸ், ஜாயின்ட்ஸ், மசிலோட ஃபங்க்ஷனு, இதெல்லாம் வந்து அதை கனெக்ட் பண்ணி அந்த எனர்ஜி கொடுக்கறது வந்து சப்போர்ட் பண்ற ஃபங்க்ஷன் தான் வந்து இந்த வியானா அப்படின்றது. அது மட்டும் இல்லாம இந்த வியானா வந்து மற்ற நாலு வாயுகளையும் வந்து கோஆர்டினேட் பண்ணி அதை வந்து சப்போர்ட் பண்றது இந்த வியானாவுடைய வேலை. இந்த வியானா பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய இதிகாசத்துல 72,000 பாத்வேஸ் இருக்கா பாடியில. 72,000 வழிகள், பாத்வேஸ் இருக்க நரம்பு அந்த வழிகள் இருக்கா. அது அத்தனையும் வந்து இந்த வியானா வந்து படர்ந்து இருக்கிறதுல. வியானா வந்து கண்ட்ரோல் பண்றது, அதுக்கு தேவையானது என்னன்னா தண்ணீர். நம்ம குடிக்கிற தண்ணீர் சொல்றோம் இல்லையா, அந்த தண்ணீர் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம எப்படி நல்ல காற்றை சுசிக்க வேண்டும் சொல்றோம், அது மாதிரி நல்ல தண்ணீர் பருக வேண்டும், தேவையான அளவுக்கு பருக வேண்டும் சொல்றது வந்து இந்த தியான வந்து பர்ஃபெக்டா வந்து வேலை செய்யறதுக்கு. அப்புறம் சமானா அப்படின்னா டைஜஸ்டிவ் எனர்ஜிக்கு தேவையானது வந்து இந்த சமானால கிடைக்குது. ஸோ வந்து it coordinates and motivates stomach, liver, pancreas, large intestine, அதெல்லாம். அப்புறம் நம்மளுடைய சாப்பிடும்போது நியூட்ரியன்ட் அப்சார்ப் பண்றது, இதெல்லாம் வந்து சமானா அந்த வாயு வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அப்புறம் உதானா அப்படின்னா லொக்கேட்டட் இந்த த்ரோட் அண்ட் த லங்ஸ், நம்ம தொண்டையிலையும் லங்ஸ்லையும் வந்து இருக்கிறது. அது வந்து நம்மளுடைய ஸ்பீச், நம்ம பேச்சு, நம்மளோட வாய்ஸ், இதெல்லாம். அது மட்டும் இல்லாமல் அப்வர்டு மூவ்மெண்ட் ஆஃப் த பர்த், கீழே இருந்து மேலே வர இருக்கிற சுவாசத்தை கண்ட்ரோல் பண்றது வந்து உதானா அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து, இந்த எந்தூசியாசம், இதெல்லாம் வருது. நம்ம வந்து பார்த்தோம் டயர்டா இருக்கும்போது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு உணர்ச்சி வருது இல்லையா, அது உதானால வருது நமக்கு. அது இதுதான் நம்ம 5 டைப் ஆஃப் வாயு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண, உடம்பை கண்ட்ரோல் பண்றது. இதெல்லாம் இது ஹத்த யோகா சிஸ்டத்துல வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் பார்த்து அது எப்படி உட்காரணும் இதெல்லாம் நம்ம வந்து படிக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த நீங்க என்ன இது தெரிஞ்சிருக்கணும், நீங்க அந்த பர்பட் படிக்க உங்களுக்கு இன்னும் ஃபர்தர் நாலேஜ் வரும். கண்டிப்பாக நீங்க பர்பட் படிக்கணும். பர்பட் படிக்கும்போது அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வரும். நீங்க அப்புறம் வந்து லீஸ்டரா பார்த்து அது தெரிஞ்சுக்கலாம். ஸோ தயவு செய்து பர்பட் படிங்க. பர்பட்ல வந்து பிரபுபாதர் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காரு, ரெஃபரன்ஸும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நீங்க டீட்டெயிலாக அந்த ரெஃபரன்சஸ் நீங்க வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த நாலேஜ் எல்லாம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, அப்படி. ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கிறோம் இப்போ. ஸோ உடல் முழுவதும் பரவி இருப்பது அழிவற்றதுன்னு அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடிய எவரும் இல்லை அப்படின்ட்டு 2.17 பார்க்கலாம். ஓகே, ரைட். அடுத்தது பார்க்கலாமா? படிங்க மாஸ்டர், யார் படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா. படிங்க. அந்தவந்த இமே தேஹா நித்யஸ்யோக்தா ஷரீரிணஹ அநாஷினோ பிரமேயஸ்ய தஸ்மாத் யுத்யஸ்ய பாரத. அழிவற்ற, அளக்க முடியாத, நித்தியமான உயிர் வாழியின் இந்த ஜட உடல் அழியப் போவது உறுதி. எனவே பரத குல தோன்றலே, போரிடுவாயாக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஃபர்தரா பண்றாங்க இல்லையா? இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது பாருங்க, சின்ன குழந்தை பிறந்து விழுது, அப்புறம் அப்படியே கிரால் ஆக ஆரம்பிக்குது, அப்புறம் வந்து சின்ன பையனா இருக்கா, அப்புறம் வந்து இந்த அடல்ட் யூத்தா இருக்காரு, அப்புறம் அடல்ட் ஆறாரு, அப்புறம் வந்து என்ன ஆகுது, ஒரு ஓல்டேஜ் ஆயிடுது, அப்புறம் அப்படியே மடிந்து போயிடுறாரு. ஸோ சைக்கிள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ ஆனால் இது உடம்பு. ஆத்மா என்ன ஆகுது? ஆத்மாக்கு அழிவில்லை. அது கிளியர். அதை வந்து அளக்க முடியாது, மெஷர் பண்ண முடியாது. அதை நம்ம இப்போதான் வந்து நம்ம சொன்னோம் 1/10,000 எவ்வளவு சின்னது, பார்க்க கூட முடியாது. ஸோ இந்த ஜட உடல் அழிய போவது உறுதி. எனவே பரத குல தோன்றலே போரிடுவாயாக. ஸோ அவருடைய இந்த
பரம்பரையுடைய மகிமையை சொல்றாரு. பருத குல தோன்றலே, அதனால உன்னுடைய கடமையை செய், போரிடு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ மெட்டீரியல் பாடி இஸ் பெரிஷபிள், ஆனா ஸ்பிரிட் சோல் வந்து இட் கேனாட் பி சீன். எதிரிகள் பார்க்கவும் முடியாது, எதிரிகளை கொல்லவும் முடியாது. அதனால வந்து போரில் வந்து உன்னுடைய டீச்சரையோ இல்லை உன்னுடைய மூதாதையர்களை கொன்று விட்டால் கூட அது வந்து ஒன்றும் ஆக போறது, அவர்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா அவருடைய ஆத்மாக்கள் வந்து மீண்டும் அது வந்து அதுக்கு அது கிடையாது, இன்னொரு உடலை அது எடுக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. Soul acquires a material body according to his karma. கர்மத்துக்கு ஏற்ப இன்னொரு உருவத்தை அது எடுக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது இந்த இது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் வந்து பிரபுபாதா இதுல கொடுத்துருக்காரு இந்த பர்பட்ல. இப்போ அந்த சூரியனுடைய ஒளியானது, சூரியன் எங்கேயோ இருக்கு இல்லையா, பல ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரத்துல இருக்காங்க சூரியன். ஆனா அந்த சூரிய ஒளி என்ன ஆகுதுன்னா எல்லா லோகங்களிலும் சூரிய ஒளி படர்கிறது. அந்த சூரிய ஒளி படரும் போது என்ன ஆகுது, அதுதான் வந்து ஜீவன் கொடுக்குறது இல்லையா. தட் இஸ் நம்ம வந்து ஒரு வயக்காட்டுல வந்து உணவு தோன்றணும்னா சூரிய ஒளி அத்தியாவசியம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது சோல், நம்மளுடைய ஆத்மா வந்து இருக்கும்போது தான் அது பரவி இந்த உடம்பையும் வந்து பராமரிக்கிறதுக்கு அது வழிவகுக்கிறது. ஸோ soul actually pervades the soul actually establishes or spreads the consciousness across the body, just like sunlight which is spread across the different planets aids in the supporting the food or creating the life, aids in supporting the life அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதனால அர்ஜுன்கிட்ட என்ன சொல்றாரு, நீ சண்டை போடணும், உன்னுடைய தர்மத்தை செய்யணும், நீ வந்து இந்த மாதிரி உன்னுடைய மனதில் கலக்கங்களை எல்லாம் வச்சுட்டு சண்டை போடாம இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்றாரு. ஓகே, இன்னொரு ஸ்லோகம் ஒன்று கூட பார்த்துடலாமா? இன்னைக்கு 19 வரைக்கும் பார்த்துடலாமா? ஓகே, படிக்கல, யார் படிக்கிறா? படிக்கிற பிரபுஜி. படிங்க மாதாஜி. Neither he thanks ஸ்லோகம். நீங்க புக் இருந்தா புக்கை பார்த்து படிச்சிருக்கோம். Neither he who thinks the living and ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. எது படிக்கிறாங்க? எது படிக்கிறீங்க? 2.98 அதான் படிக்கிறாங்க மாதாஜி, படிக்கிறாங்க மாதாஜி. இந்த டிரான்ஸ்லேஷன் பாருங்க. இல்ல அதான் படிக்கிறாங்க, டிரான்ஸ்லேஷன் படிக்கிறாங்க மாதாஜி, டிரான்ஸ்லேஷன் படிக்கிறாங்க மாதாஜி. ஓகே ஓகே, கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி, கண்டினியூ ப்ளீஸ் கண்டினியூ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, கண்டினியூ பண்ணுங்க. ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் என்னன்னா இந்த இடத்துல வந்து ஸ்லோகம் போடல, நான் ஜஸ்ட் டிரான்ஸ்லேஷன் மட்டும் போடதான் மாதாஜி அதை வாசிச்சாங்க. ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை அப்படின்ட்டு சொல்றோம். இதுல நமக்கு என்ன புரியுது? ஜீவாத்மாவை வந்து யாராலும் கொல்ல முடியாது, நம்ம பார்த்தோம் இல்லையா, கொல்ல முடியாத நிலை இருக்கு. ஏன்னா ஒண்ணு சின்னது, அது விடுங்க. ரெண்டாவது வந்து ஜீவாத்மா வந்து நிரந்தரமானது, நித்தியமானது. ஸோ அதனால யாராலும் கொல்ல முடியாது. ஜீவாத்மா வந்து கடவுள் ஒரு மின்ன பகுதி வேற. ஸோ அதுக்கு நம்ம அது முக்காலமும் இருக்கக்கூடியது, அது யாராலும் கொல்ல முடியாது. இந்த எதை கொல்ல முடியும், எதுக்கு இது உண்டு, அழிவுண்டு, அந்த உடலுக்கு மட்டும்தான் அழிவுண்டு. இதை புரியாம வந்து இல்ல ஆத்மாவை கொல்லுவம் வந்து ஆத்மாவை கொல்ல முடியும், அதனால நான் வந்து மடிஞ்சு சாவ போறேன் அப்படின்னு யாரும் நினைத்தானா எப்படிப்பட்ட அளவு அறிவில்லாதவன், அறிவற்றவன் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா நான் ஷேர் பண்றேன். தட் இஸ்
ஈஷோபனிஷத்துல வந்து பியூட்டிஃபுல் ஒரு இது ஸ்லோகம் இருக்கு ஈஷோபனிஷத்துல. அது நான் ஷேர் பண்றேன் உங்களுக்கு. அது வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. அது நீங்க படிப்பீங்க, இருந்தாலும் வந்து அது இந்த டைம்ல உங்களுக்கு அது தெரிய வைக்கிறது ரொம்ப நல்ல ஒரு இது நினைச்சேன் நான். உங்க ஷேர் வித் யூ தட். ஸ்கிரீன் தெரியுதுங்களா? இது வந்து 3வது மந்த்ரா, ஈசோபனிஷத்துல 3வது மந்த்ரா. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஈசோபனிஷத் வந்து பாத்தீங்கன்னா எந்த எந்த வேதம் தெரியுமா? அது யஜுர் வேதத்துடைய. படிக்கிற பிரபுஜி அத. படிங்க மாதாஜி. அசூர்யா நாம தேலோகா அந்தேனோ தாம்சவ சாம்சர தமசாவிருதஹ தாம்சு விருத்தினி கோதேந்தி யா யாக்கி யாக்கி சாத்மா யாக்கி காத்மா யாக்கி ச ஆனோ ஆத்ம ஆனோ ஜனா. இந்த நீங்க சி ஒரு தடவை படிங்க. வரதெல்லாம் படி. சி வரதெல்லாம் சான்னு படிக்கணும் மாதாஜி. ஓகே, அசூர்யா நாம தேலோகா அசூர்யா Good. நாம தேலோகா அந்தேன தாம்ஸ்வராத் தமசவர்தஹ பிரித்யாந்தி சமஸ்தவர்த்தஹ. ஓகே. ஏகி கத்மா ஹனோ ஜனா. ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நானும் ஒரு தடவை வாசிக்கிறது. அசூர்யா நாம அசூர்யா மீட் தேலோகா. ஃபார் தி. அது படிக்கட்டுமா பிரபுஜி? இருங்க படிங்க. மாதாஜி, அவங்க படிக்கட்டும், சார் படிக்கட்டும். நான் அந்த ஸ்லோகம் ஒரு தடவை சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க அந்த மீனிங்ஸ் பார்க்கலாம். ஓகே. அசூர்ய நாம தேலோகா அந்தேன தமசாவிருதஹ தாம்ஸ்தே பிரத்யாபிகச்சந்தி ஏகே ச ஆத்மஹனோ ஜனா. இதுல வந்து ரொம்ப முக்கியமான வேர்டு என்னன்னா ஆத்மஹனு. இந்த கொடுத்துருக்காங்க இல்லையா, ஆத்மா ச ஆத்மா. இங்க கொடுத்துருக்கல ச சாத்மான்னு படிக்க ச ஆத்மா ச ஆத்மஹனு. ஆத்மஹனு ஆத்மஹனுனா பாத்தீங்கன்னா இங்க ஆத்மஹனா அப்படின்னா கில்லர் ஆஃப் த சோல் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஓகே, கில்லர் ஆஃப் த சோல் அப்படின்ட்டு. ஸோ இந்த டிரான்ஸ்லேஷன் ஒரு வாட்டி படிங்க நீங்க படிங்க மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் படிங்க. படிக்கிற மாதாஜி. ஓகே. Asurya meet for the Asuras. Nama famous by the name the those Loha planets. Andena by ignorance. Tamsa by darkness. Avata covered. Turn those planets. They Pritya after death. Abhigachandi. Adechandi enter into anyone, everyone, ka and atma. எப்போ இந்த CA சான்னு படிக்கும். And atma hana, the killers of the soul, jana persons, the killer of the soul, whoever he may be, must enter into the planets known as the worlds of the faithless full of darkness and ignorance. Human life is பர்பட் படிக்க வேணாம், இதோட நிறுத்திக்கலாம். டிரான்ஸ்லேஷனோட நிறுத்திக்கலாம். Human life is distinct from animal life due to வெயிட் மாதாஜி, பிரபுஜி சொல்றத காதுல வாங்குங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பர்பட் படிக்க வேணாம், நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நீ வந்து டிரான்ஸ்லேஷனோட நிறுத்திக்கலாம். ஓகே, இந்த மீனிங் சொல்றேன் நான் இப்போ. ஓகே, ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி வாசிச்சதுக்கு. இதுல ரொம்ப முக்கியமான வேர்டு என்னன்னா ஆத்மஹனா இருக்கு இல்லையா, ஆத்மஹா அப்படின்ட்டு. அது ரொம்ப முக்கியமான வேர்டு. எப்படின்னா நம்ம இப்போ என்ன பார்த்தோம், இந்த ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம், இது வரைக்கும் என்ன பார்த்தோம், ஜீவாத்மா ஆத்மாக்கு இதே கிடையாது, முடிவு இல்லைன்னு பார்த்தோம் இல்லையா. ஆத்மாக்கு cannot be killed பார்த்தோம். ஆனா இந்த மந்திரால என்ன சொல்றாங்க, ஆத்மாஹா கில்லர் ஆஃப் த சோல்னு சொல்றாங்க. எப்படி ரெண்டும் முரண்பாடு மாதிரி தோணுது இல்லையா? எப்படி நினைக்கிறீங்க? அது பிரபுஜி டிஃபரெண்டா தெரியுது பிரபுஜி.
ஆத்மாவை கொல்ல முடியாது சொல்ல. இப்ப கில்லர் ஆஃப் த சோல்னா ஆன்மாவை கொல்பவர் அப்படின்னு வருது. ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படின்னா சொல்றேன் நான். சரி, நம்ம அந்த இது இருக்கு இல்லையா, தட் இஸ் ஆத்மான்றது நம்ம பகவத்கீதையில பார்த்த மாதிரி ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. ஓகே, நம்ம இந்த மனித பிறவி நமக்கு கிடைக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது? உணர்வும் கிடைக்குது. எப்படிப்பட்ட உணர்வு? தட் இஸ் பக்தி தொண்டு செய்யக்கூடிய உணர்வு கிடைக்கிறது. பார்த்தீங்கன்னா வேற எந்த உருவம் எடுத்தாலும், பாடி கிடைச்சாலும், நமக்கு மற்ற எந்த உயிர் வாழிக்கும் இந்த பக்தி தொண்டு செய்யக்கூடிய ஒரு பிராப்தம் இல்லை. அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. ஒரு என்ன சொல்றது, ஒரு உணர்வே அவங்களுக்கு கிடைக்காது. விலங்குகள் பாருங்க, அவங்களுக்கு வந்து பக்தி தொண்டு செய்ய கிடைக்குமா? அவங்களுக்கு வந்து அறிவு கம்மி இல்லையா, 5 அறிவுன்னு சொல்றோம் நம்ம. இதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம உயர்ந்த லோகத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த லோகம், சந்திரலோகம் இல்லையா, இந்த மாதிரி இருக்கிற இந்த உயர்ந்த லோகத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அங்க அவங்களுக்கு அந்த ஒப்புலன்ஸ்ல இருக்கிறவங்க. இந்த உங்களுடைய இந்த பூமியில தான் நமக்கு வந்து இந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்ண முடியும். எப்படி? கிருஷ்ண உணர்வு வருது நமக்கு. கிருஷ்ண உணர்வு வரும்போது நம்ம அந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது நமக்கு இந்த லிபரேஷன் கிடைக்கும், முக்தி கிடைக்கிறது சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த சான்ஸை மிஸ் பண்றவனை தான் வந்து நம்மளோட ரிஷிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆத்மக கில்லர் ஆஃப் த சோல் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சோலுக்கு நமக்கு தெரியும், அந்த ஆத்மாவுக்கு வந்து இந்த மாதிரி நல்லது, நம்மளுடைய பொசிஷன் என்ன, கிருஷ்ணருடைய தான் நமக்கு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன். அங்குதான் நம்ம செல்ல வேண்டும், நம்மளோட வீடு அதுதான், அங்குதான் நமக்கு நித்திய ஆனந்தம் கிடைக்கும், இதெல்லாம் தெரியும். ஆனா அதை விட்டு நம்மளோட வந்து இந்த நம்மளுடைய புலனின்பத்துக்கு வேண்டி நம்ம செலவழிக்கும் போது, இந்த புலனின்பத்தில் மூழ்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ஆத்மா ஆனது தன்னைத்தானே கொலைப்படுத்தக்கூடிய அந்த நிலையை வந்து உருவாக்குகிறது. ஸோ அதனாலதான் கில்லர் ஆஃப் த சோல் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஆத்மா வந்து நிரந்தரமானது, அதுக்கு அழிவே கிடையாது. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி, அதுடைய சாகச்சரியம் கிடைத்தும் வந்து செய்யாமல் இருக்கிறது இல்லையா, அதுதான் ஆத்மா. நம்ம பார்த்தோம் அன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, தோஷம், கார்பண்ய தோஷம் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரிதான் இருந்தும் இல்லாமல் மாதிரி இருக்கிறது. இருந்தும் செய்யாமல் இருக்கிறதுனா அது நம்ம கொல்றதுக்கு சமம். ஆத்மாவை கொல்வதற்கு சமம். தட் இஸ் மனித பிறவி எடுத்துக்கொண்டு இந்த பக்தி தொண்டில் செய்யாமல் இருந்தால் ஆத்மாவை கொல்றதுக்கு சமம் அப்படின்ட்டு நம்ம வேதங்கள் சொல்லி இருக்கிறது. அந்த மாதிரி ஆத்மாவுக்கு முக்தி கொடுக்க இந்த பக்தி தொண்டில் பண்ணாதவன் என்ன, அவனுடைய நிலை என்ன? அவன் வந்து தாழ்த்தப்படுவான். எங்க? ஃபெய்த்லெஸ், ஃபுல் ஆஃப் டார்க்னஸ் அண்ட் இக்னோரன்ஸ். அறிவில்லாமையினால அவன் வந்து அந்த டார்க்கஸ்ட் பிளானட்ஸுக்கு தள்ளப்படுவான் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்புறம் என்ன, நம்ம 84 லட்சம் ஸ்பீசிஸ் இருக்கு இல்லையா, நம்ம மீண்டும் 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 நம்ம வந்து பிறப்பு எடுத்ததுக்கு அப்புறம் எப்பாவது நம்ம வந்து ஒரு டிவோட்டியுடைய ஒரு கிருபையினால நம்ம வந்து மீண்டும் மனித பிறவி எடுத்து, அந்த மனித பிறவி எடுத்து நம்ம டிவோஷனல் சர்வீஸ் செய்து, அப்பதான் நம்ம வந்து மீண்டும் நமக்கு கிருஷ்ணன் சென்றடைய முடியும். அந்த அளவுக்கு திருப்பி நம்ம பிறப்பு இடப்பிலிருந்து நம்ம மூழ்கிக்கொண்டே இருப்போம். ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கிறவன் தான் வந்து அறிவுள்ளவன் அப்படின்னு சொல்லி. இல்லை அது இல்லாதவர்னா ஆத்மாவை கொல்லுகிறவன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க வந்து ஹையர் லெவல் 3, லெவல் 5 எல்லாம் பார்க்கும்போது கூட இந்த சொல் வந்து உங்க மனசுக்குள்ள எப்போ இருக்கணும். ஆத்மாவை கொல்கிறவன், ஆத்மாக இசோபனிஷத்து வந்து மந்த்ரா 3ல சொல்லியிருக்கு. யாருன்னா அறிவில்லாதவன். இந்த உடல், மனித உடல் கிடைத்தும் அதை பக்தி தொண்டில் ஈடுபடுத்தாதவன் வந்து ஆத்மாக அப்படின்னு புரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகே, ஸோ நம்ம வந்து இன்னைக்கு இதோட நம்ம இன்னைக்கு நிறுத்தலாம்.
ஓகே, ஸோ இதோட சாராம்சம், இந்த ஸ்லோகத்தோட சாராம்சம் அதுதான். தட் இஸ் அர்ஜுனா, இந்த உடலுக்கு தான் அழிவு, இந்த ஆத்மாக்கு அழிவு கிடையாது. அதனால ஆத்மா வந்து கொலை செய்யப்படுகிறதோ கொல்லப்படுவதோ கிடையாது. அதனால நீ அதை பத்தி கவலைப்படக்கூடாது அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனுக்கு சொல்றார். ஸோ யூ ஹாவ் டு என்கேஜ் இன் கில்லிங் டு எஸ்டாப்ளிஷ் தர்மா. எதற்காக வந்து நீ வந்து போர் புரிய வேண்டும்? தர்மத்தை நிறுத்துறதுக்கு. தவிர நீ வந்து சும்மா உன்னுடைய புலன்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு வேண்டி நீ கொலை செய்யறது. நீ ஒரு என்ன சொன்ன இல்ல, அப்போ எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி ஒரு ஸ்லாட்டர் ஹவுஸ் இல்லையா, ஒரு சிக்கன் சென்டரோ இல்ல வந்து ஒருத்தனை வந்து வேணும்னு அவனுடைய சொத்தை அபகரிக்கிறதுக்கோ ஒருத்தனை கொல்றது கிடையாது. நீ அதுக்காக நீ பண்ணல, நீ போர் புரியற. தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்கு வேண்டி நீ வந்து போர் புரியற. அது நீ உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்ற. ஓகே, ஸோ அது வந்து இதுல இருந்து நம்ம என்ன பார்க்கிறோம், இன்னைக்கு என்ன நம்ம பார்த்தோம்னா இதுதான். தட் இஸ் இந்த ஆத்மாவினுடைய பல தரமான குவாலிட்டிஸ் பார்த்தோம். இன்னும் பார்க்க போறோம் அடுத்த செஷன்ல. அடுத்த புதன்கிழமை நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ அடுத்த புதன்கிழமை இந்த சோலை பத்தி இன்னும் பார்க்க போறோம் நம்ம. ஓகே, ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா இன்னைக்கு நம்ம எடுத்ததுல? ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க சொன்னீங்க இல்லையா, கர்மாவனால அடுத்த பிறப்பு எடுப்போம் அப்படின்ற மாதிரி. ஆமா மாதாஜி. இப்போ இந்த பிறப்புல வந்து நம்ம பண்ற நல்லதுக்கோ கெட்டதுக்கோ உண்டான அந்த கர்மம் இந்த பிறப்புல நம்ம அதுக்கு உண்டான இது கொடுக்கறது தானேங்க. அடுத்த பிறப்புல நம்ம இந்த எப்படி சொல்ல, புது உடம்புல இருக்குள்ள தெரியாது இல்லைங்களா, என்ன கர்மம் பண்ணிருக்கோம், என்ன இது பண்ணிருக்கோம் அப்படின்ட்டு. அப்ப அதுக்குண்டான கர்மம் அடுத்த பிறப்பு கொடுக்கறது வந்து அது ஒரு நியாயமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்தது. சரி, அதனாலதான் நம்ம இப்போ இது வந்து நமக்கு தெரியாது. இந்த பிறப்பிலேயே நம்ம வந்து இந்த பிறப்பில் நம்ம செய்யக்கூடிய காரியங்களோட பலனை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. இது நம்ம வந்து ஃபர்தரா படிப்போம். நம்ம இந்த இது வந்து இப்ப நம்ம இந்த உடல்னால தானே அதெல்லாம் பண்றோம். அப்ப இந்த உடலுக்கு தானே அது தண்டனை கொடுக்கணும். அப்புறம் புதுசா வர அந்த உடலுக்கு வந்து நம்ம தண்டனையோ அந்த இதோ கொடுக்கறது வந்து எப்படின்றது எனக்கு. ஓகே, நல்ல கொஸ்டின். இப்போ நம்ம உடலுக்கு தண்டனை கொடுக்கிறோமா இல்ல ஆத்மாவுக்கு தண்டனை கொடுக்கிறோமா? உடலுக்கு தான் கொடுக்கிறோம். உடலுக்கு கொடுக்கும்போது ஆத்மாவுக்கு வந்து அதனால் பாதிப்பு உண்டா இல்லையா? இல்லன்னு தான் நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து இப்போ ஒருத்தர் வந்து நம்ம கிள்ளும் போது நமக்கு வலிக்குதா இல்லையா? வலிக்குது. அப்போ அது வலி வந்து நம்ம வந்து நம்ம சொன்னோம், அந்த உணர்வு நம்ம பாடி ஃபுல்லா பரவி இருக்கு, இந்த ஆத்மா இருக்கிறதுனால தான் அந்த உணர்வு அப்படின்ட்டு. ஸோ அந்த வலி நமக்கு வந்து யாருக்கு அது ஃபீல் பண்ணும்? ஆத்மாவுக்கும் உடம்புக்கும் ஃபீல் பண்ணும். எக்ஸாக்ட்லி, இல்லையா? சோ இப்ப நமக்கு இந்த மனித உடல் கிடைத்ததுக்கு காரணம் என்னன்னா, நம்ம வந்து ஏதோ செய்த சுகிருத்தினால நமக்கு இந்த மனித உடல் கிடைத்திருக்கு. நமக்கு வந்து ஒரு விலங்கோட உயிர் கிடைத்திருக்கலாம், ஒரு பாக்டீரியாவோட உடல் கிடைத்திருக்கலாம். அது ஏன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்களும் நம்ம வந்து எண்ணக்கூடிய அந்த சிந்தனையினால நமக்கு அது கிடைச்சிருக்கலாம். சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் சொல்லியிருக்கலாம் வச்சுக்கோங்க, ஓகே எனக்கு வந்து இந்த ஒரு செல்வந்தன் வீட்டுல வந்து நான் வந்து பிறந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் வச்சுக்கோங்க. ஆனா வந்து இந்த ஆத்மா வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் இந்த ஜென்மத்தில் ரொம்ப மோசமான செயல்கள். என்னன்னா அங்க போய் அந்த செல்வந்தன் வீட்டுல பிறப்போம், கடவுள் அதுக்கு பரமாத்மா அதுக்கு சாங்ஷனும் பண்ணுவாரு. ஆனா அவங்க வீட்டுல வந்து நீங்க ஒரு மனிதனா பிறக்கணும்னு கிடையாது. நீங்க அங்க வந்து அவங்க வீட்டுல ஒரு நாயா இருக்கலாம், இல்ல அங்க வந்து சேவத்துல ஒரு பள்ளியா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். நீங்க வந்து மனிதனா பிறக்கணும்னு கிடையாது. நீங்க வந்து விரும்புனீங்க அது செல்வந்தன் வீட்டுல பிறக்கணும் அப்படின்ட்டு. ஸோ ஒரு செல்வந்தன் வீட்டுல பிறப்பீங்க, ஆனா எந்த உருவம் இருந்து உங்களுடைய அந்த கர்ம பலனுக்கு ஏற்ப உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் நான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்திரன் வந்து இந்த ஒரு கேர்ஸ்னால பன்றியின் உருவம் எடுத்து இந்த பூமியில் இருந்தார். அந்த பன்றி எதெல்லாம் சாப்பிடுன்னு தெரியும், அதை வந்து அவர் ரிலீஸ் பண்ணார். அவரு எனக்கு இன்னும் இந்த லோகத்துக்கு போக வேணாம், நான் இங்கே இருக்கேன், எனக்கு மனைவி மக்கள் இருக்கு, இங்க எல்லாம் எனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன்.
நினைச்சு பாருங்க, ஒரு பன்றி வந்து அந்த நிலை எப்படி இருக்கு, மோசமான நிலை. ஆனா அந்த பன்றிக்கு அது தெரியறது இல்லை, அது ஆத்மா அதுக்குள்ள இருக்கு. ஸோ அந்த ஆத்மா எதை வந்து போஜிக்குது, இந்த அசிங்கத்தை தான், இல்லையா? ஸோ ஆத்மாவும் வந்து கெட்ஸ் அஃபெக்டட். ஓகே, ஓகே கிளியரா மாதாஜி? கிளியர் ஆயிடுச்சு. ஆனா இன்னொரு கொஸ்டின் இருக்கு. சொல்லுங்க மாதாஜி. அது இப்ப நீங்க நான்வெஜ் புல்லால் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஆமா. அப்ப இந்த மகாவிஷ்ணு கிருஷ்ணரோட இது வந்து கருடன் வந்து நான்வெஜ் தானே சாப்பிடுவாங்க. சரி, இதுல வந்து ஒரு நம்ம வந்து செப்பரேட் செஷன்ல இதை பத்தி டிஸ்கஸ் பண்ண டீட்டெயிலா. ஆனா இப்போ வந்து உங்களுடைய இது ஆன்சர் வந்து எப்படின்னா, ஒவ்வொரு மிருகத்துக்கும் வந்து அதோடைய ஒரு தர்மம் இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா, நம்ம காட்டில் இருக்கிற சிங்கம் இருக்கு வச்சுக்கோங்க, அதோட தர்மம் என்னன்னா இன்னொரு விலங்கை அடித்து அது புலால் உண்ணுதான் அது. ஓகே, அது அதோடைய தர்மம், அது சாப்பிடுவது, அதுக்கு அதுதான் சாப்பிடணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, காட்டுல இருக்கிற அந்த ஜீப்ரா இல்ல வந்து மான் அப்படின்னா அது வந்து புலால் உண்ணுமா? உண்ணாது, புல்லுதான். ஏன்னா அது அதோடைய தர்மம். இங்கே வந்து இப்போ இங்க பாக்குறோம், நம்ம ஒரு மாடு இருக்கு, மாடு வந்து புலால் உண்ணுமா? சாப்பிடாது. ஆனா நம்ம மனிதன் வந்து மனிதனுடைய ஆக்சுவல் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன சாப்பிடணும், மனிதன் என்ன சாப்பிடணும்? வெஜ் தான் சாப்பிடணும். கரெக்ட். ஆனா வந்து மனிதன் இந்த மனித பிறவியில மட்டும்தான் பாத்தீங்கன்னா அவன் தர்மத்தை மறந்து மற்ற தர்மத்தையும் வந்து எடுத்து அதை இன்டர்ஃபியர் பண்ண ஆரம்பிக்கிறான். இன்னொரு நீங்க இந்த டெக்னிக்கலா நீங்க சயின்டிபிக்கா பாத்தீங்கன்னா கூட, இப்போ இந்த பல் இருக்குல்ல, மோலார், இந்த டீத் இருக்கு, டிஃப்ரெண்ட் டீத் இருக்கு, மோலார் டீத், அடக்கா என்ன பல்லு ஸ்ட்ராங் இருக்க பல் இருக்கு இல்லையா, என்ன சொல்லுவாங்க, பெரிய பல் இருக்குல்ல அது. அதே மாதிரி நம்ம இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற இந்த பல் இருக்கு, கெனைன் டீத்னு சொல்லுவாங்க. இந்த புல்லால் உண்ணக்கூடிய டிசைன் அந்த மாதிரி இருக்கிற அனிமல்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும். ஏன்னா அந்த புல்லால கிழிச்சு சாப்பிடுறதுக்கு. அது இல்லாததெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து வெஜிடேரியன் தான் இருக்கும். ஸ்ட்ராங் டீத் இல்லாம அந்த ஸ்ட்ராங் மோலார் டீத்தோ கேனைனோ இல்லாத அனிமல்ஸ் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இட் இஸ் டிசைன் ஃபார் வெஜ் ஃபுட் ஒன்லி. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா விலங்குகள் வந்து ஏனோ தானோன்னு அடிச்சு சாப்பிடாது, அது பசித்தால் தான் சாப்பிடும். அது வந்து இப்ப மனிதனை மாதிரி வந்து எனக்கு இப்போ பரவாயில்ல இப்போ வந்து ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன்னு சாப்பிடாது அது, இல்லையா? இப்ப மனிதன் என்ன பண்றான், ஏதோ கன்வீனியன்ஸ் நினைச்சு ஒவ்வொன்றும் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ மனிதன் தான் வந்து இந்த தர்மத்தின் வழிகளை வந்து புறக்கணிக்கின்றான். ஸோ மனிதன் செய்யக்கூடியது அதுதான். அதனாலதான் கட்டுப்பாடு தேவை அப்படின்னு சொல்றோம் நம்ம. அது எங்கிருந்து எப்படி தெரியும் நமக்கு? வேதங்கள் சொல்றது. அதனாலதான் ஆஸ்டிரிட்டிஸ் தேவை, துறவு ரொம்ப முக்கியம். துறவுனா சந்நியாசம் மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பது அந்த வழி ரொம்ப முக்கியம். அதனால்தான் நம்ம வந்து இந்த பக்தி ஸ்டெப்ஸ் நம்ம இன்னொரு கிளாஸ்ல சொல்றேன் நான், 9 ஸ்டெப்ஸ் இருக்கு. அதுல 3வது ஸ்டெப் பார்த்தோம்னா அனர்த்த நிவர்த்தின்னு ஒண்ணு இருக்கு. நம்மளுடைய ஹேபிட்ஸை வந்து ஒவ்வொன்றா, கெட்ட ஹேபிட்ஸ் ஒவ்வொன்றா நம்ம களைய வேண்டும். அப்பதான் நம்ம டிவோஷனல் சர்வீஸ்ல முன்னேற முடியும். ஓகே, சோ அது புரிஞ்சுக்கும். அதனாலதான் வந்து மனிதன் வந்து அவனுடைய அந்த கடவுள் கொடுத்திருக்கிற அந்த உணர்வினை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அவனுக்கு வழிகாட்டியாரு ஒரு குரு வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றான். குரு எந்த விதத்துல டைரக்டாவும் சரி, பிரபுபாதருடைய புக்ஸ் இதெல்லாம் இருக்கு, அந்த வழியும் கூட எல்லாம் நம்ம அந்த இதுல இருக்கும், நம்ம கட்டுக்கோப்போட இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றான். கிளியரா மாதாஜி? கிளியர், புரிஞ்சுது. ஓகே மாதாஜி. பிரபுஜி நாளைக்கு ஏகாதசி. ஓகே ஓகே மாதாஜி, குட் குட். எல்லாரும் வந்து இதா இருங்க, ஏகாதசி விரதம் இருங்க. ஓகே, சான் பண்ணுங்க, எக்ஸ்ட்ரா ரவுண்ட் சான் பண்ணுங்க.
எல்லாரும் வந்து இதை பர்பட் வாசிச்சுவாங்க. உங்களுக்கு அப்ப இன்னும் ரொம்ப புரிதல் இன்னும் ஜாஸ்தி இருக்கும். ஓகே, எல்லாரும் வந்து அந்த பர்பட் வாசிங்க. பிரபுபாதர் எழுதியிருக்காரு இல்லையா, ஸ்லோகம் படிங்க, மீனிங் படிங்க. அந்த பர்பட்டு நீங்க எல்லாரும் கண்டிப்பா படிச்சுட்டு வாங்க. ஓகே, அடுத்த கிளாஸ் வரும்போது எல்லாரும் சொல்லணும், நான் படிச்சுட்டு வந்திருக்கேன் பிரபுஜின்னு சொல்லணும் எல்லாரும். ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. க்ளோசிங் பிரேயர் சொல்லிடலாம். வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च भक्तानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णववृंद की जय. शीला प्रभुपाद की जय. नमाचार्य हरिदास ठाकुर की जय. भगवत गीता ग्रंथ की जय. हरे कृष्णा. ऑल ग्लोरीज टू द assembled devotees. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे हरे, कृष्ण हरे प्रभुजी राम राम हरे कृष्णा. ओके, பிரபுஜி. हरे कृष्ण. थैंक यू सो प्रभुजी मच. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி நீங்க ஒரு அந்த துவாரகா போற ட்ரிப் பத்தி ஒண்ணு போட்டிருந்தீங்க இல்லையா? ஆமா மாதாஜி. அத எப்படி பிரபுஜி டிவோட்டிஸ் மட்டுமா இல்ல ஃபேமிலி இன்க்ளூட் பண்ணலாமா? ஃபேமிலி கூட இன்க்ளூட் பண்ணலாம் மாதாஜி, ஃபேமிலி இன்க்ளூட் பண்ணலாம். அது ஆனா அதுக்கு அந்த வந்து இப்போ இப்போ பண்ண முடியுமா? பண்ண முடியும் நினைக்கிறேன் 9th மாதாஜி. வரைக்கும் இருக்கு. 9th வரைக்கும் ஓகே இருக்குன்னு சொல்லி ஓகே ஓகே ஓகே, பண்ணலாம் மாதாஜி, பண்ணலாம். அது 1 டேக்கு அந்த ரேட்டாங்க பிரபுஜி இல்ல ஆமா பர் டே மாதாஜி. per நான் day? வந்து ஆமா நான் வந்து உங்களுக்கு இன்னொரு வாட்டி அந்த டீட்டெயில் பர் அனுப்புறேன். டே இல்ல பிரபுஜி, பர் டே இல்ல. அங்க இருக்க அங்க தங்கறதுக்கு அந்த ஹோட்டல் சார்ஜஸ் அங்க கொடுக்கறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் 11,000 3 டைப் ஆஃப் அகாமடேஷன் இருக்கு. அது டோட்டல் 9,000 ருபீஸ்க்கு டைப் ஆஃப் அகாமடேஷன் இருக்கு. 10,000 11,000 மூணுக்கும் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஏசி அகாமடேஷன் தான், ஆனா வந்து 3 டைப் ஆஃப் ரூம்ஸ் இருக்கும். ஓகே. ஆமா மாதாஜி. டோட்டல் அந்த 4 நாளைக்கு இருக்கு இல்லையா, அதாவது 5th ஏப்ரல் அங்க அரைவ் பண்றாங்க. 6th 7th 8th 9th வரைக்கும். 9th டிபார்ச்சர். ஓ, ஆமா 4 டேஸ்க்கு சேர்த்து அந்த அமௌண்ட். ஆமா ஆமா, தட் இஸ் அது வந்து ஸ்டேயும் பிரசாதமும் சேர்ந்து, சாப்பாடும் சேர்ந்து. ஆனா நீங்க நீங்க போற அப் அண்ட் டவுன் அதெல்லாம் நீங்க நம்ம டிவோட்டிஸே. ஓகே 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 மாதாஜி. ஓகே பிரபுஜி. ஓகே பிரபுஜி. தேங்க் யூ ஹரே பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து இப்போ கிருஷ்ண பிரபுஜி, அப்புறம் அந்த ஹோட்டல் அகாமடேஷன் இருந்து கோவிலுக்கு கூட்டின்னு போறது வரதெல்லாம் கோவில்காரங்க சொல்லுவாங்க. ஆனா பர்டிகுலர் டைம் அவங்க டைம் சொல்றதுல போகணும். இல்லைன்னா ஆமா மிஸ் பண்ணினோம்னா நம்மளா போகணும். கரெக்ட் கரெக்ட். தட் இஸ் அவங்க கைடு பண்ணுவாங்க. அந்த டைம்ல எல்லாரும் அசம்பிள் பண்ணணும். அதெல்லாம் வந்து இல்ல அவங்களுக்கு குரூப்போட அந்த சேர்ந்து. செலவெல்லாம் இல்ல. போக வர செலவு, கோயிலுக்கு போற செலவு, அங்க வெளியில அவங்க சுத்தி பாட்ட செலவு எல்லாம் ஒண்ணுமே இல்ல. கரெக்ட் கரெக்ட். நம்ம இங்க இருந்து அங்க போறதுக்கும் அங்க இருந்து திரும்பி வர்றதுக்கும் தான் நம்ம பார்க்கணும். இப்போ ஏர்போர்ட்ல இருந்து ஹோட்டல் போறது அதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். ஹோட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் திரும்பி வர அங்க மற்ற இடம் பார்க்கறது அதெல்லாம் வந்து அதுல இன்க்ளூடட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ நான் இது